ஹரே கிருஷ்ணா. வைஷ்ணவா கல்ச்சர் இந்த கிளாஸுக்கு உங்களை எல்லாரையும் வாங்க சொல்லிட்டு வரவேற்கிறேன். வைஷ்ணவோட என்னெல்லாம் வந்து டீட்டெயில்ல இது ஃபுல் கோர்ஸ்ல கொடுத்துருக்கு. ஸோ வி வில் see one by one. அப்போ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஸ்லைட் ஷோல போறோம். இது லாஸ்ட் இதோட தான் அவர் வந்து சாப்பிட இது வந்து பூஜை பண்றான்னு நினைக்கிறேன். லாஸ்டே இது வந்து சாப்பிட முடியல, அவர் சாப்பிடதான் செய்யறாரு. கரெக்ட், பக்கத்துல கிளாஸ்ல இருக்கு. லாஸ்ட் இதுலதான் எண்ட் பண்ணினாங்க லாஸ்ட் பிபிடில. ஸோ திஸ் ஸ்டார்டட் வித் தட். ஸோ வைஷ்ணவா கலாச்சார பாடநெறி பேஸ்ட் ஆன் இதான் நம்ம எவ்ரி டைம் பாக்குறது தான். அந்த புக்கு உங்களுக்கு அந்த புக்கு கொடுத்துருக்கேன், நீங்களும் அதை ரெஃபர் பண்ணுவோம்னா. ஏன்னா ரொம்ப இப்ப நான் எடுக்கிற இப்ப இந்த 5th சாப்டர் அந்த பார்த்தோம்னா 5th சாப்டர் இன்னும் டீடைலா இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியா இருக்கும், புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். கிளாஸ் முடிஞ்ச அப்புறம் பார்க்கலாம், இல்ல கிளாஸுக்கு நீங்க வரதுக்கு முன்னாடி பார்த்தா கூட யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, எல்லாருக்கும் கிடைச்சது இல்லையா அந்த புக்கு? நான் தமிழ் பண்ணிட்டு இருக்கேன், அது முடிச்ச அப்புறம் தான் எனக்கு அது போட முடியும். மாதாஜி எனக்கு கிடைக்கலங்க மாதாஜி. நீங்க லாஸ்ட் வீக் இருக்கு இல்லையா மாதாஜி? இல்ல லாஸ்ட் வீக் மண்டே இருக்கு இல்லையா? நான் போடுறேன், திரும்பி போடுறேன். இன்னைக்கு வந்து பாடம் 5 நீங்க படிச்சாலே உங்களுக்கு புரிஞ்சுக்கும். ஆனா யாரெல்லாம் லேட்டா ஜாயின் பண்ணாலும் அவ திரும்பி ஜாயின் பண்ணலாம். எதெல்லாம் மிஸ் பண்ணிருக்கோ வேணா திரும்பி ஜாயின் பண்ணலாம். இல்ல இது இருக்கு வீடியோ ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு, அதையும் நீங்க பார்க்கலாம். இல்ல எனக்கு வந்து பார்த்தாதான் திருப்தியா இருக்குன்னா அப்புறம் இது ரிப்பீட்டட் வந்துட்டே இருக்கும். இஃப் நாட் மீ நான் எடுக்கலைனாலும் வேற ஏதோ இது போல ஒரு 4-5 மாதாஜி எடுத்துட்டு தான் இருக்காங்க. மண்டே எனக்கு கொடுத்துருக்கா, அப்ப நான் எடுக்கிறேன். ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா வைஷ்ணவ உடை, அவளோட உடை எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். யா, இது யாரோ படிக்கிறீங்களா? ஜீவகுமாரி மாதாஜி ஃபர்ஸ்ட் உங்க பேர் இங்க தெரியறது. இல்லாட்ட ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க. இல்ல ஹேண்ட் ரைஸ் ஓகே, ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் படிக்க முடியுமோ அவங்க படிச்சா போறேன். ஐ வில் நாட் ஃபோர்ஸ். எஸ், ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி படிங்க. ஆன்மீக புரிதலில் முன்னேற விரும்பும் ஒருவர் சாதாரண இலக்கியங்களை படிப்பதை தவிர்க்க மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மனதில் தேவையில்லாத கிளர்ச்சியை உருவாக்கும் சாதாரண இலக்கியங்களால் உலகம் நிறைந்திருக்கிறது. செய்தித்தாள்கள், நாடகங்கள், நாவல்கள் மற்றும் பத்திரிகைகள் உட்பட இத்தகைய இலக்கியங்கள் உண்மையில் ஆன்மீக அறிவை மேம்படுத்துவதற்காக அல்ல. ஆன்மீக அறிவில் முன்னேறும் எவரும் அத்தகைய இலக்கியங்களை நிராகரிக்க வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம் ஒரு நிமிஷம் அது தெரியல மாதா, ஒரு நிமிஷம். ஸ்ரீமத் பாகவதம் 7.13.7 பொருள். ஹரே கிருஷ்ணா. இவராக சொன்னதில்லை, இவராகவே என்னவோ சொல்லியிருக்காரு. அதனால நம்ம அந்த மாதிரி இல்ல, பாகவதத்திலேயே கொடுத்துருக்கு. பாகவதம்னா என்ன காமன் தான் இல்லையா, எல்லாரும் படிக்கப்பட்டதுதான். இஸ்கான் பிரபுஜி தான் படிச்சிருக்காங்க, அந்த மாதிரி இல்லையே. சோ அதுலயே கொடுத்துருக்கு இந்த வேண்டாத விஷயங்கள்ல. எஸ்பெஷலி நியூஸ் பேப்பர் இந்த இப்பதான் நியூஸ் பேப்பர் வருதோ இல்லையோ, டிவி சேனல்லே நிறைய இருக்கு. நியூஸ் வந்து நம்ம கேட்கிறோம். அதுல வந்து என்ன நடக்கிறதுன்னு புரிஞ்சுக்கிறது கரெக்ட் தான். நம்ம ஊர்ல என்ன நடக்கிறது, பக்கத்து ஊர்ல என்ன நடக்கிறது, எது ஆப்போசிட் இது ஃபாரின்ல என்ன நடக்குது எல்லாம் தெரிஞ்சுக்கிறது அவசியம் தான். ஆனா மோஸ்ட் ஆஃப் நியூஸ் எப்படி இருக்கும், கொலை கொள்ளை ஒரு இதா இருக்கும். நமக்கு டென்ஷன் கொடுக்குற போல நியூஸ் தான் இருக்கும். ஒன்னும் பகவான் பக்தியா ஒண்ணுமே இருக்காது. ரொம்ப கம்மி தான் ஏதாவது அந்த மாதிரி நியூஸ் வரும். எங்கேயாவது இப்படி ஓரத்துல இருக்கும். ஆனா இப்ப அதெல்லாம் பார்த்து நமக்கு ஒன்றும் நாலேஜும் வரப்போறது இல்லை. சோ இவர் என்ன சொல்றாரு, மைண்ட் தான் டிஸ்ட்ராக்ட் ஆகும். அதை விட அதை பண்ணாம அந்த நேரம் கண்ண மூடின்னு ஜபம் பண்ணும்போது தான் சொல்றாரு. அவருக்கு எப்போ ஜபம் பண்ணும்போது ஜபம், ஏன்னா அதுல இஃபெக்ட் இருக்கு. அனுபவிச்சவாளுக்கு தெரியும். ஒரு நாளைக்கு அந்த செஷனே வைக்கலாம். யாரெல்லாம் நிறைய ஜபம் பண்றீங்களோ அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நம்ம கேட்கலாம். ஓகே, என்னைக்கு இது ஷார்ட்டா இருக்கும் அன்னைக்கு கேட்கலாம். சோ இதனால இதெல்லாம் தவிர்க்க வேண்டும் சொல்றாரு. முன்னேற விரும்பும் ஒருவர் இந்த ஆன்மீகத்துல யாராவது முன்னேறணும்னு நினைச்சா அந்த டிவி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிவில என்னென்ன இந்த ப்ரோக்ராம் அந்த டிவில நிறைய இது வருது. சங்கரா டிவி வருது, ஆஸ்தா, அந்த மாதிரி நிறைய நல்ல ப்ரோக்ராம் வர இதுவும் இருக்கு. ஆனா மோஸ்ட்லி என்னது சீரியல்ஸ், அப்புறம் நியூஸ் சேனல், ஸ்போர்ட்ஸ், இதெல்லாமே என்ன யாரோ விளையாடுறான், யாரோ கப் எடுத்துன்னு போறேன், யாருக்கோ பிரைஸ் கிடைக்காது. நம்ம கை தட்டின்னு நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். சீரியல் ஒண்ணுமே ஃபேக்சுவலா காட்டவே மாட்டேன். எது நடக்கிறதோ அதை காட்டுவாளா இல்ல. மாமியார் மாமனார் சண்டை, மாமியார் மாட்டுப்பண் சண்டை, இந்த மாதிரி ஒரு நேச்சுரலா ஒரு வீட்டுல இருக்கிற போல அவளோட சீரியல் இருக்கவே இருக்காது. ரொம்ப ரேர். அதெல்லாம் அந்த காலத்துல மேபி 20-25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கும். ஆனா இப்போ ஒண்ணுமே அந்த மாதிரி இல்லை. சோ பெட்டர் அந்த இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணினோம்னா நமக்கு ஒரு என்னது நமக்குள்ள அது ஒரு மாறுதல் வந்து. நான் லாஸ்ட் டைம் ஐ திங்க் இந்த கிளாஸ்ல தான் சொன்னேன்னா நினைவில்லை. சங்கத்துல வந்து நம்ம நல்ல சங்கத்துல இருந்தாலும் அதுவும் எஃபெக்ட் வரும். நல்ல சங்கத்துல இருந்தா என்ன தொத்திக்குன்னு சொல்லுவா இல்லையா, ஒரு வியாதி தொத்துற போல இதுவும் தொத்துக்கு. ஏன்னா அவன் நல்ல ஒரு 1 hour 1.5 hours நல்லா பேச அந்த மாதிரி கூட்டத்திலே இருக்கோம்னா என்ன ஆகும், தினமுமே அந்த மாதிரி ஒரு கூட்டத்துல ஏதோ புக்கு படிக்கிறோம் அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுனாக்கா நமக்கு அது இஃபெக்ட் வந்துடும். நம்ம வாயிலேயே அந்த மாதிரி வார்த்தை தான் வரும். இதே கெட்ட சங்கத்துல இருந்தோம்னா அவ யூஸ் பண்ற வார்த்தை நமக்கு வரும். எதுவுமே நம்ம வந்து we get connected ஈஸியா ஜல்தி கனெக்ட் பண்ணிடுவோம் நம்ம. அதனால நம்ம வந்து பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி இருக்கணும். சோ இதுல அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா
ஒருவர் சாதாரண இலக்கியங்களை படிப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த மாதிரி தான் எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காரு. கவனமாக இருக்க வேண்டும். நம்ம தான் we have to use our brain. நம்ம இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி எது வேணும் வேண்டாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து தவிர்க்கணும். மனதில் தேவையில்லாத கிளர்ச்சியை உருவாக்கும். இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் படிச்சா என்ன ஆகும்? அதான் டென்ஷன் நான் சொன்னேன், ஒரு மாதிரி இருக்கும். என்னாச்சோ அந்த ஒரு பதறல் அதெல்லாம் இருக்கும். சோ அதனால அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாம். எஸ்பெஷலி செய்தித்தாள்கள், நாடகங்கள்ல பொய்யும் ஒரு ஃபேக் தானே இல்லையா? சொல்லி ஒரு ஸ்கிரீன்ல போடுறாங்க, அவங்க ஆக்ட் பண்ணதுக்கு they get money. அப்புறம் நாவல் அவெல்லாம் என்னது, அடுத்த பேஜ் என்ன வரும், ஐயோ அதுக்கப்புறம் என்ன வரும்னு ஒரு இது இருக்குமே. சோ அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். இப்போ பத்திரிகைகள் உட்பட ஒண்ணுமே நீங்க படிக்க கூடாது. எஸ்பெஷலி வந்து பகவானோட படிங்க. இவரே வந்து பிரிண்ட் தானே பண்ணிட்டு இருந்தாரு இல்லையா? பிரபுபாதாவே he had a printing press. அவர் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு அவரோட அந்த இது பேக் டு காட் ஹெட் சொல்லிட்டு மேகசின் வருது. அந்த மாதிரி புக் எல்லாம் படிக்கலாம். இப்ப பகவானோட ரிலேட்டட் ஏதாவது புக்கு மேகசின்ஸ் வந்துன்னா அதெல்லாம் படிக்கலாம். இன்னும் நமக்கு புத்தி வளரும் இல்லையா? ஆன்மீகமான ஒரு இது இன்டெலிஜென்ஸ் வளரும். சோ அதுதான் பாக்கி உள்ளதெல்லாம் நிராகரிக்க வேண்டும் சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவதத்தையும் கொடுத்திருக்கு. அதை கோட் பண்ணி அவர் வந்து லெக்சரும் கொடுக்குறாரு. ஓகே, இப்ப நெக்ஸ்ட் பிரபுஜி படிக்க முடியுமா உங்களுக்கு? இதுல இருக்கீங்களா? மாதாஜி வீட்டுலதான் இருக்கேன், படிப்பேன் மாதாஜி. வேலையில இருக்கீங்களா? இல்ல மாதாஜி, வீட்டுலதான் இருக்கேன். ஓகே, படிப்போம். ஆனால் இந்த சிறுவர்கள், இந்த அமெரிக்க பையன்கள் கிருஷ்ண உணர்வை வந்தவர்கள் செய்தித்தாள்களை தூக்கி எறிந்ததை நீங்கள் காண்பீர்கள். இனி செய்தித்தாள்கள் இல்லை, கிருஷ்ணர் கதை இல்லாததால் அவர்கள் அதை படிக்க விரும்பவில்லை. இதுதான் சோதனை. படிங்க பிரபுஜி. இதுதான் சோதனை. இதுதான் சாதனை. சாதனை இல்லை பிரபுஜி, சோதனை. உள்ட அர்த்தம் ஆயிடுறது. சோதனை இது இங்கிலீஷ்ல என்ன பண்றது? This is the test. இதுதான் சோதனை. தினமும் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. அது ஒரு பொருட்டல்ல. செய்தித்தாள் இது நேரத்தை வீணடிப்பதாகும். ஸ்ரீ லா பிரபுபாதர், பாம்பே, நவம்பர் 12, 1974. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அதனால இந்த இது என்னது, அமெரிக்கா பையன்கள் அவர் அமெரிக்கால போயிட்டு தானே இதெல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க இல்லையா? அங்க போயிட்டு என்னது கிருஷ்ணா இதெல்லாம் பிரச்சாரம் பண்ணும்போது அவள செய்தித்தாளை வந்து வாங்குறதே நிறுத்திட்டாங்க. எல்லாம் வாங்கிட்டு எல்லாம் தூக்கி போட்டு இருந்தாங்க. அப்ப என்ன நடக்கிறதுன்னு தெரியாது. எந்த நேரமும் கிருஷ்ண கதை ஏதாவது இருந்ததுனாக்கா அது படிப்பாலாம். பாக்கி எல்லாம் செய்தித்தாள்லாம் தூக்கி போட்டுட்டா. சோ அவளுக்கு அதை படிக்க விரும்பவும் இல்லை. முன்னாடியும் படிச்சுதான் இருந்தா. ஆனா இவரோட இந்த கிருஷ்ண இந்த இஸ்கான் இயக்கம்ல வந்து அதெல்லாம் நல்லதை பார்த்து அவளுக்கு இதுதான் பிடிச்சு போயிடுது. அப்போ இந்த செய்தித்தாள் வாங்காதக்கு நல்லதையே படிச்சிருந்தா. தினமும் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. அது ஒரு பொருட்டு இல்ல. சோவாட் என்ன வேணா நடக்கட்டும், ஊர்ல என்ன வேணா நடக்கட்டும், நமக்கு என்ன, நமக்கு நம்மளோட இது இருக்கோமே, அந்த மாதிரி இருந்துடணும் அப்படின்னு. அப்பதான் கிருஷ்ண பகவான் பக்தியில நம்ம வந்து தெளிச்சு இருக்க முடியும். சோ அது ஒரு பொருட்டல்ல செய்தித்தாள் வந்து ஒரு பொருட்டல்ல. சோ இட் டஸ் நாட் மேட்டர் நியூஸ் பேப்பர். அவர் வந்து பேசுற போல கொடுத்ததுனால நமக்கு வந்து அது என்னது இப்படி கொடுத்திருக்காளே, ஒரு சப்ஜெக்ட் இல்லை, ஒரு மாதிரி இருக்கே தோணும். ஆனா பட் எப்படி அவர் பேசினாரோ அதை டேப் பண்ணி எடுக்கிறாங்க இல்லையா? அது அப்படியே பிரிண்ட் வடிவமா போட்டிருக்கா. சோ அது அப்படியே நான் வந்து தமிழ் வழியில கொடுத்திருக்கேன். சோ அதனால ஏன் ஒரு மாதிரி இருக்கேன்னு நினைப்பான், நம்ம நினைக்கலாம். சோ அந்த அவர் பேசினது அப்படியே இருக்கும். இது நேரத்தை வீணடிப்பதாகும். அதான் லாஸ்ட் சென்டென்சஸ், அதான் எஃபெக்டிவ். இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் படிக்கிறது, நியூஸ் சேனல் பாக்குறது, இல்லை வாட் எவர் சீரியலோ டான்ஸோ டிராமாவோ, இது எல்லாமே ஒரு டைம் பாஸ். நம்ம ஒரு என்னது கண்ணுக்கு நன்னா இருக்கு, காதுக்கு நன்னா இருக்குன்னு சொல்றதுல தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ தட் பெட்டர் டு அவாய்ட். இது வந்து ஸ்ரீல பிரபுவோட பாம்பேல சொன்னேன். ஓகே. மாதாஜி படிங்கோ. மங்கேர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இருக்கீங்களா மங்கேர் மாதாஜி? படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சில நேரங்களில் விமானத்தில் காட்டப்படும் திரைப்படங்கள் நான் என் கண்களை மூடுகிறேன். நான் அவர்களை பார்க்க விரும்பவில்லை, ஏனென்றால் அந்த எண்ணம் உள்ளது. இது எனக்கு மிகவும் கவலை அளிக்கும் உண்மை. ஸ்ரீலா பிரபுபாதர் உரையாடல், ஜனவரி 21, 1974, புவனேஸ்வர். இது வந்து இன்டர்நேஷனல் ஃபிளைட்ல இருக்கும், லோக்கல் ஃபிளைட்ல எல்லாம் கிடையாது. இன்டர்நேஷனல் ஃபிளைட்னா நிறைய ஹவர்ஸ் போயிட்டே இருக்கும் இல்லையா? அப்போ போர் அடிக்குமே. சோ ஏதாவது பார்க்கணும். அப்போ வந்து ஃப்ரண்ட்ல யாரு நமக்கு முன்னாடி உட்காந்து அவரோட சீட்டுக்கு பின்னாடி இது இருக்கும், ஐபேட் வச்சிருப்பாங்க. அதுல வந்து பிக்சர் ஓடி இருக்கும். நம்மளே செலக்ட் பண்ணலாம் பிக்சர். இப்போ ஆஃபும் பண்ணிடலாம். அப்ப அவர் என்ன சொல்றாரு, பிக்சர் பார்க்கலாம், எனக்கும் பார்க்கலாம். இப்படி இது கையேற்ற தூரத்துல தான் இருக்கு. டிக்டாக் பண்ணி நம்ம ஒரு ஹிந்தியோ இங்கிலீஷோ ஏதாவது மூவி பார்க்கலாம். எனக்கு அதெல்லாம் ரொம்பவே டிஸ்டர்ப் ஆறாப்புல இருக்கு. எனக்கு அது பார்க்கவே வேண்டாம். கண்ணை மூடிட்டு ஜப்பா தான் பண்ணிட்டு இருக்கான். ஜப்பா பண்றதுக்கு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிடுவா.
டிம் லைட் தான் வச்சிருப்பா. அப்ப என்ன புக்கு படி படிக்க வேண்டாம் அவருக்கு. நான் புக்கு படிக்கணும்னா லைட் வேணும், அது பண்ணலாம். பட் அவர் வந்து ஹி ப்ரிஃபர்ஸ் டு கண்ணை மூடிட்டு ஜப்பா பண்றது. அவருக்கு எந்த நேரமும் ஜப்பா தான் பண்ணிட்டு இருப்பார். சோ அப்ப நான் என் கண்களை மூடுகிறேன். நான் இந்த மாதிரி பிக்சர் எல்லாம் பாக்குறது கிடையாது. நான் கண்களை மூடுகிறேன். நான் அவர்களை பார்க்க விரும்புகிறேன். அவர்கள் என்ன இருக்காரு பிக்சர்ஸ் எல்லாம் பார்க்க எனக்கு விருப்பம் இல்லை. ஏனென்றால் அந்த எண்ணம் உள்ள எனக்கு அந்த எண்ணம் தான் இருக்கு. எனக்கு அதெல்லாம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்றது. when I see all that எனக்கு ரொம்ப நமக்கே இருக்கும் இல்லையா, ஒரு மூவி பார்த்துட்டு இருந்தா அதையே நினைச்சு பார்ப்போம். கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும் அந்த ஒரு இது, எப்படி இது பண்ணாலியா, எப்படி பண்ணாலியா, அதை பத்தி ஒரு அனாலிசிஸ், எல்லாம் வேஸ்டேஜ் ஆஃப் டைம். அவருக்கு வந்து எவ்ரி மோமெண்ட் ஃபார் ஹிம். ஸ்ரீல பிரபுபாதருக்கு எப்படி இருந்தா ஒரு மோமெண்ட்டும் கிருஷ்ணா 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 இருப்பாங்க. சோ நம்ம அந்த லெவலுக்கு போலேனாலும் அட்லீஸ்ட் அவர் சொல்ற ஒரு இது கொஞ்சமாவது நம்ம ஃபாலோ பண்ண பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணோம். ஆனா ரொம்ப இப்ப பிஸியா இருக்காங்க இவெல்லாம். ஜி கல்பனா மாதாஜி, நம்ம இந்த ஜெயஸ்ரீ கண்ணா மாதாஜி, ஜெயலட்சுமி மாதாஜி ரொம்ப பிஸி. அவளுக்கு நேரம் இல்லை. அவளுக்கு வந்து இந்த ஒரு இது பாருனால ஐயோ இல்ல அந்த கிளாஸ் இருக்கு இந்த கிளாஸ் இருக்கு. இப்பதான் வந்தாங்க ஜி கல்பனா மாதாஜி. ஏதோ ஒரு கிளாஸ் போயிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. எஸ். ஜி கல்பனா மாதாஜி படிங்கோ. மங்கர் மாதாஜி ஹேண்ட் டவுன் படிக்கிறீங்களா? அது படிச்சிட்டாங்க இல்ல மாதாஜி? வேற சேஞ்ச் பண்ணிட்டேன். உங்களோட இன்னும் தெரியல மாதாஜி. உங்களோட முள்ளதான் ஓபன் ஆயிருக்கு. ஓகே, வந்திருக்கு மாதாஜி. வாருங்கள் வாருங்கள் எங்களுடன் நடமாடுங்கள், நடனமாடுங்கள். இது பொழுதுபோக்கு இல்லையா? மேலும் நீங்கள் சோர்வடையும் போது பிரசாதம் எடுத்துக்கொள்ளுங்கள். இதைவிட அதிக பொழுதுபோக்கு வேண்டுமா? உங்கள் பதில் என்ன? இது பொழுதுபோக்கு இல்லையா? நீங்கள் வந்து நடனம் மற்றும் பல பந்து நடனம், அவங்கள பால் டான்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது பந்து நடனம். பந்து நடனம் மற்றும் பல நடனங்களுக்கு செல்கிறீர்கள். அதற்கு நீங்கள் பணம் செலுத்துகிறீர்கள். ஆனால் நாங்கள் கட்டணம் வசூலிப்பதில்லை. நீங்கள் வெறுமனே வந்து பொழுதுபோக்கிற்காக மந்திரம் செய்தால் அது மிகவும் நன்றாக இருக்கும். கிருஷ்ண உணர்வில் எல்லாம் இருக்கிறது. எங்களுக்கு இசை வேண்டும், இசை இருக்கிறது. எங்களுக்கு நடனம் வேண்டும், நடனம் இருக்கிறது. நீங்கள் நல்ல இசைக்கருவிகளை கொண்டு வரலாம், நீங்கள் சேரலாம். நாங்கள் நல்ல சுவையான உணவுகளை விநியோகிக்கிறோம். எனவே நடைமுறையில் இது ஒரு பொழுதுபோக்கு அமைப்பு மட்டுமே. ஸ்ரீல பிரபுபாதர் விரிவுரை, பகவத்கீதை 6.1, லாஸ் ஏஞ்சல்ஸ், பிப்ரவரி 13, 1969. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப இதுலயே என்ன சொல்றா, உங்களுக்கு எல்லாம் என்டர்டைன்மெண்ட் வேணுமா? எங்ககிட்டயே இருக்கு. உங்களுக்கு நடனம் பாக்குறதுக்கு நீங்க பணத்தை கொடுத்துன்னு போறீங்களா அவசியமா இல்லை. நாங்களே ஆடுறோம், நீங்களும் சேர்ந்து ஆடலாம். டைம் பாஸும் ஆயிடும், நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம். இல்ல ரொம்ப டயர்டா போயிட்டீங்களா, நாங்க பிரசாதம் கொடுக்குறோம். அதுக்கும் நீங்க செலவில்லை. அதுக்கெல்லாம் நீங்க காசே கொடுக்க வேண்டாம். பிரசாதம் ஃப்ரீ, என்டர்டைன்மெண்ட் ஃப்ரீ. நீங்களும் என்டர்டைன் ஆயிடுவீங்க. கிருஷ்ணர் நாமத்தை நீங்க சொல்லி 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 ஆடிட்டு இருப்போம். சோ அவர் சொல்ற நாங்க கட்டணம் வசூலிப்பது இல்லை. நீங்கள் வெறுமனே வந்து பொழுதுபோக்கிற்காக மந்திரம் செய்தால் அது மிகவும் நன்றாக இருக்கும். சோ பொழுதுபோக்கணும்னா கிருஷ்ணா இஸ்கான் ஜாயின் பண்ணி அவ கூட நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் பண்ணிட்டு அவ வெறுமே உட்காந்து ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் பண்றது போர் அடிக்கிறது அப்படி சொன்னா இஸ்கான் அந்த மாதிரி டிவோட்டிஸ்ட போயிட்டு அவங்க தெருவுல எல்லாம் இப்படி போயிட்டு இருப்பாங்க. புக் எல்லாம் விநியோகம் பண்ணுவாங்க. ரொம்ப ஆக்டிவா தான் இருப்பாங்க. அவங்க சோர்ந்து உட்காரவே மாட்டாங்க. இஸ்கான் டிவோட்டிஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம்னா எப்பவும் எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்க. பிகாஸ் தேர் என்ஜாயிங் தட் லைஃப். அதனால சோ அந்த நடனம் இருக்கிறது, பாட்டு இருக்கு, அவள் என்ன இல்லைங்க இல்லையா, எல்லாம் இருக்கு. இப்போ ஒரு இதுல வந்து இதெல்லாம் டிராமா ஃபுல்லா கூட ஆரம்பிச்சுட்டாங்க. சோ அதனால ரொம்ப என்டர்டெய்னிங்கா இருக்கும். அதனால எல்லாரும் இந்த டான்ஸ் டிராமா எல்லாம் நிறுத்திட்டு இஸ்கான்ல இருக்கிற டிராமா, டான்ஸ், பாட்டு எல்லாத்தையும் ஜாயின் பண்ணலாம். பஜன் பாட்டு இருக்கு. நான் நம்ம கிளாஸ்லயே பஜன் எடுக்கணும், பாக்கலாம். இன்னைக்கு எடுக்க முடிஞ்சா எடுக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அடுத்தது மகேஸ்வரி மாதாஜி. ஒரு நிமிஷம். இது வந்து இப்ப உடைய பத்தி கொஞ்சம் கொடுத்துருக்கா. இப்ப ஒரு மிலிட்டரி மாதிரி இருக்காங்க இல்லையா. சோ மிலிட்டரிக்காரங்களுக்கு வந்து ஒரு உடை இருக்கும் இல்லையா. அவளோட உடை ஒரு தினிசா இருக்கும். அதே மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு மாதிரி ட்ரெஸ் கோட் எல்லாம் இருக்கு. அது போல வைஷ்ணவாலோட இந்த மாதிரி ட்ரெஸ் அந்த மாதிரி கோரிலேட் பண்ணி கொடுத்துருக்கா. ஒன்னும் இதுல ஒன்றும் எழுத்து இல்லை. அதே போல வந்து ராணி போயிட்டு இருக்கா. ராணிக்கு பின்னாடி இந்த கொடை பிடிச்சுன்னு போவாங்க இல்லையா மினிஸ்டர்ஸோ, அதுக்கு ஒருத்தர் பேர்லாம் உண்டு. அதே போல பக்கத்துல இந்த சோல்ஜர்ஸ் மாதிரி இருப்பாளுக்கு ஒரு மாதிரி ட்ரெஸ் இருக்கும். அப்புறம் இந்த கொடை பிடிச்சுன்னு வர்றது பின்னாடி வரணும் அவங்களுக்கு ஒரு மினிஸ்டருக்கெல்லாம் ஒரு மாதிரி ட்ரெஸ் கோட் உண்டு. ஸோ எவ்ரிவேர் யூ கேன் ஃபைண்ட் ட்ரெஸ் கோட். ஒண்ணு இல்லையா, ஒரு இது நம்ம ஹோட்டல், பெரிய பெரிய ஹோட்டல் போச்சுன்னா எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் கோட் இருப்பாங்க இல்லையா. அது ஒரு ட்ரெஸ் கோட். ஃபிளைட்ல எல்லாம் அந்த
ஏர் ஹோஸ்டர்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டுப்பா. ஈவன் நம்ம பஸ்ல போகும்போது கூட கண்டக்டர் டிரைவர்லாம் அந்த மாதிரி காக்கி ட்ரெஸ் போட்டு தான் இருப்பாங்க. சோ அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் there is a dress code. அதுபோல இஸ்கான்லயும் we have a dress code for வைஷ்ணவஸ். சோ இது யாரு? ஃபயர் ஃபைட்டர்ஸ், எலக்ட்ரீஷியன் வேலை பண்றாங்க, அவங்களுக்கு ஒரு மாதிரி ட்ரெஸ் கோட் எல்லாம் கொடுத்து தொப்பி எல்லாம் போட்டு அவங்களும் இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல எல்லாம் ஏதோ தலையில ஒண்ணும் விழக்கூடாது, அதனால இதெல்லாம் போட்டு அவங்களும் ஒரு ட்ரெஸ் கோட்ல தான் வேலை செய்யறாங்க. சோ ட்ரெஸ் கோட் இஸ் நாட் சம்திங் சீப். எனக்கு இப்ப பசங்களுக்கே நம்ம வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறோம் இல்லையா, அவ என்ன ட்ரெஸ்ல தானே போறான், ஒன்லி காலேஜ்ல தான் கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுத்துருக்கான். அதர்வைஸ் எல்லா இடத்துலயும் ஒரு ட்ரெஸ் கோட் இருக்கதான் இருக்கு. அப்புறம் என்ன கொடுத்துருக்கா, இது மேஜர் ஜெனரல் அவதான் நிறைய இதெல்லாம் போட்டிருக்காரு. சோ அவளுக்கு ஒரு ட்ரெஸ் கோட். ஒரு மாதிரி ஒரு லெவலுக்கு வந்தாலும் நான் தான் பெரிய லெவல்ல வந்தாச்சு, எனக்கு ட்ரெஸ் கோட் இல்ல அந்த மாதிரி இல்ல. இப்ப கூட நம்ம குவீன் ஆஃப் இது பார்த்தோம் இல்லையா, யூகே அவங்க இறந்து போனது, அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் கோட் இருக்கே. அவங்க இன்னும் பெரிய ராணி, நான் என்ன வேணா போட்டுப்பேன் அந்த மாதிரி இல்லையே. அவங்களுக்கு ஒரு மாதிரி அந்த பவுன் தான் போட்டுக்கணும், தலையில அந்த இது வச்சுக்கணும், அது ஆடாம விஷயமா அப்படி வச்சுருந்தா எவ்வளவு கஷ்டமா இருக்கும் இல்லையா. அவங்களுக்கு நாட் ஈஸி லைஃப். குவீனா இருக்கிறதும் ஈஸி லைஃப் இல்லை. 96 வயசு இருந்திருக்கா. ஆனா சொல்றேன் என்னன்னா, ட்ரெஸ் கோட் பத்தி சொல்லணும். இப்ப எனி ஃபீல்டு எந்த இதா இருந்தாலும் ட்ரெஸ் கோடு அவசியம். அப்படி இது இப்பதான் கோவிட் வரும்போது நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த இது ஒர்க்கர்ஸ் எல்லாம் மேல் பண்ணாங்களே, என்னது சேவில தமிழ்ல என்ன போட்டாங்க இல்லையா, ஆல் தி நர்சஸ், ஆல் திஸ் பீப்புள் ஹூ வர்க் இல்லையா, அவளுக்கு ஒரு ட்ரெஸ் கோட்ல இருந்தது. அது என்ன எவ்வளவு லேயர்ஸ், ஒண்ணுக்குள்ள ஒண்ணும் இல்லைன்னா பிளாஸ்டிக் தான், அப்படி வேர்த்து ஊத்தும் அவங்களுக்கு. அதனால கோவிட் வந்து அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்னு எல்லாம் மூகம் எல்லாம் மூடிட்டு அந்த மாதிரி பண்ணும். ஸோ ஈவன் ஹாஸ்பிட்டல்ல வேலை பண்றவங்களுக்கு கூட ஒரு இது இருந்தது, ட்ரெஸ் கோட். அதே போல ஸ்கூல் சில்ட்ரன் இங்க கொடுத்துட்டாங்க, ஸ்கூல் சில்ட்ரனும் ஒரு ட்ரெஸ் கோட், அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் கோட். அப்புறம் ஒரு கல்யாணம், கல்யாணத்தையும் காட்டிட்டாங்க. ஒரு கல்யாணம்னு வந்தாலும் என்னது, ஏதோ ஒரு ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் எல்லாம் போட்டு உட்கார முடியுமா, இல்ல. அப்ப அதுக்குன்னு என்னது ஒரு ஜிப்பா, ஒரு பைஜாமா, இவங்களுக்கு வந்து அந்த இது நார்த் இந்தியன் வெட்டிங், தலையில இதெல்லாம் போட்டுண்டு இந்த ஜகஜகா அதெல்லாம் ஒரு ட்ரெஸ் எல்லாம் போட்டுண்டு, சோ அந்த மாதிரி ஒரு இது பூஜை பண்றாங்க. ஆக்சுவலி கல்யாணம் பண்றோம். சோ அதுக்கு ஒரு ட்ரெஸ் கோட். சோ ஒரு இடத்துக்கு இப்ப நம்ம பீச்சுக்கு எல்லாம் போச்சுன்னா இன்னொரு ட்ரெஸ் போவோமா, மாட்டோம். அதுக்கு ஒரு ஷார்ட்ஸ் அண்ட் அந்த மாதிரி ஒரு பிக்னிக் மூட்ல அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டுப்போம். இது வந்து இப்ப ஒலிம்பிக் எல்லாம் நடந்ததுனாக்கா ஒரு கண்ட்ரியோட வந்து ஒரு மாதிரி ட்ரெஸ் போட்டு ஒரு பின்னாடி இப்படி வந்துட்டே இருப்பாங்க இல்லையா, நம்ம பார்த்திருக்கோம் டிவில எல்லாம். சோ ட்ரெஸ் கோட் இஸ் இம்பார்ட்டன்ட். என்ன சொல்ல வராங்கன்னா, ட்ரெஸ் கோட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அதனால அப்படி பார்க்கும்போது நம்ம இஸ்கான்லயும் வந்து ட்ரெஸ் கோட் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி காவி உடை இல்லையா, காவி உடை. அண்ட் வந்து இது ஐ திங்க் இவெல்லாம் பிரம்மச்சாரி, இவ வந்து they didn't get married, அதனால காவி உடை. அவ யாரு வந்து கல்யாணம் பண்ணி இது கிடையாது, கல்யாணம் பண்ணிக்காதுக்கு இருக்கிறவா தான் அங்க வந்து இது தீட்சை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் கிடையாது, யாரு வேணா எடுத்துக்கலாம். யூ கேன் கெட் கல்யாணமும் பண்ணிக்கலாம். ஆனா குழந்தை பிறக்கிறதுல கிருஷ்ண நாமத்தையே வந்து எதுவுமே ஒரு தெய்வீகமா பண்ணுவா. எவ்ரி திங் அவருடைய காலையில எழுந்துக்கிறதுல இருந்து, ஈவன் இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இப்ப என்னது குழந்தை பெற்றுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவா சில பேர். சரி, குழந்தைய பெற்றுட்டா என்ன, கிருஷ்ண உணர்வுல அந்த குழந்தைய பெற்றுட்டு அதுவும் சின்ன வயசுல இருந்தே கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி வளரும்போது எவ்வளவு நல்லா இருக்கும் இல்லையா பாக்குறதுக்கு. இப்ப நம்ம சென்டர்ல எல்லாரும் சேர்த்து வைங்கோ, எல்லாம் குழந்தைகள்லாம் இன்னையில இருந்து ஆரம்பிச்சாச்சு. we want children. எங்களுக்கு அடல்ட்ஸ் வராங்களோ இல்லையோ, எங்களுக்கு வந்து பசங்க வரணும், சின்ன பசங்க எல்லாம் வரணும். ரொம்ப நாங்க எல்லாத்தையும் சொல்லிட்டே இருக்கோம். நீங்களும் வந்து உங்க வீட்டுல உள்ள குழந்தைகளையும் அனுப்புங்க, பக்கத்து வீட்டு குழந்தை எல்லாம் சின்ன சின்ன குழந்தைகளும் அனுப்பணும். சும்மா ஒரு 1 hour சும்மா படிச்சுட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல நான் எங்கேயும் போகவே வேண்டாம். வீட்டுல வந்து ஆன் பண்ணி படிக்கணும். ஒன்னும் ஃபீஸ் கிடையாது, ஒன்னும் புக் வாங்க வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாம். ஆனா அந்த 18 daysக்கு அப்புறம் நீங்க அந்த குழந்தைய பார்த்துருந்தாக்க நம்மளை விட கொஞ்சம் நல்லாவே அது படிச்சிடும். இட்ஸ் நாட், ஐ எம் நாட் டெல்லிங் மாதாஜிலாம் நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க, அது இல்ல அர்த்தம். பசங்களுக்கு அவ்வளவு கற்பூர புத்தி மாதிரி எது சொல்லி கொடுத்தாலும் சார்னு பிடிச்சுப்பான். நம்ம என்ன சொல்லி கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து அது அப்படி பார்த்துன்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. சோ அதனால வந்து நீங்க வந்து நீங்க ஒரு நாள் தான் போயிருக்கு. சோ நீங்க எல்லாரும் ட்ரை பண்ணணும். எல்லாரும் எந்த சித்த பசங்க ஓகேனா அது எல்லாம் பார்க்கணும். ஆபீஸ் வருவா டைமிங்க பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லாம் பண்ண முடியும். வீட்டு வேலை பொறுப்பு எல்லாம் ஜாஸ்தி. பசங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கு இல்லையா, அவளுக்கு என்ன ஸ்கூல் போனா வரணும், எக்ஸாம் வரும்போது படிக்கணும். 18 டேஸோட வந்து ஹரே கிருஷ்ணா மியூட் பண்ணிடுறேன். 18 டேஸோட கோர்ஸ் வந்து எல்லாரும் பண்ண வைக்கணும். It is just a request. உங்களுக்கு உங்க பசங்களுக்கு நல்ல ஒரு ஃபியூச்சர். சோ இது வந்து ட்ரெஸ் கோட் இவரோட வந்து so what unable to mute. I'm unable to mute Rama Krishna. ஓகே, இது யார் படிக்கிறா? ஜி கல்பனை பண்ணு மாதாஜி படிச்சாச்சு. மகேஸ்வரி மாதாஜி படிக்கல இல்லையா, படிங்க மாதாஜி. பாக்கியெல்லாம் கீழே ஹேண்ட் ரைஸ் லோவர் பண்ணி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. காவி உடைகள் மற்றும் மொட்டையடிக்கப்பட்ட தலை ஆகியவை அவசியம் இல்லை. இருப்பினும் அவை ஒரு நல்ல மனநிலையை உருவாக்குகின்றன.
ஒரு ராணுவ வீரர் ஒழுங்காக உடை அணிந்தால் அவர் ஆற்றல் பெறுகிறார். அவர் ஒரு ராணுவ மனிதனை போல உணர்கிறார். அவர் சீருடையில் இல்லாவிட்டால் சண்டையிட முடியாது என்று அர்த்தமா? இல்லை. அதே வழியில் கடவுள் உணர்வை சரிபார்க்க முடியாது. எந்த சூழ்நிலையிலும் அது புத்துயிர் பெறலாம். ஆனால் சில நிபந்தனைகள் உதவியாக இருக்கும். எனவே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வழியில் வாழ வேண்டும், ஒரு குறிப்பிட்ட வழியில் உடுத்த வேண்டும், ஒரு குறிப்பிட்ட வழியில் சாப்பிட வேண்டும் மற்றும் பலவற்றை நாங்கள் பரிந்துரைக்கிறோம். ஸ்ரீலா பிரபுபாதர் உரையாடல், அக்டோபர் 8, 1975, டர்பன். என்ன சொல்ற? கிருஷ்ணரை ஜெயிக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி உடைய உடுத்தினாதான் கிருஷ்ணர் கேட்பறோம், நான் அப்ப சொன்னாதான் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. எந்த வேணா உடைய உடுத்திக்கலாம், எப்ப வேணா நம்ம ஜெயிக்கலாம், எல்லாம் கரெக்ட் தான். பட் அவர் ஒரு எக்ஸாம்பிள் என்ன கொடுக்குற, ராணுவ வீரர் சும்மா வீட்டுல ஒரு பெனியன் ஒரு லுங்கி கட்டின்றதுனால போயிட்டு சண்டை போட முடியுமா? அந்த ஃபீலே வராது இல்லையா? இப்ப பசங்களுக்கும் சரி, ஒரு நார்மல் ட்ரெஸ்ல அவங்க போச்சுன்னா இந்த ஸ்கூல் படிக்கிற அந்த ஃபீலே வராது. அந்த யூனிஃபார்ம், பெல்ட், பேட்ச் எல்லாம் போட்டுன்னு போனாதான் அந்த ஒரு அட்மாஸ்பியர்ல படிக்கணும் தோணும். சோ எல்லாத்துக்கும் அது ஒரு உதவும், நமக்கு இன்னும் முன்னேறதுக்கு உதவும். இப்ப கோயில் போறோம்னா எப்படி நல்ல ஒரு மாதிரி ஒரு டீசெண்டா நல்ல ட்ரெஸ் போடணும் இல்லையா? ஒரு மாதிரி ஃபுல்லா கவர் பண்ண மாதிரி ட்ரெஸ்ஸே. நம்ம ஒரு பிக்னிக் போகும்போதெல்லாம் எப்படி வேணா போவோம், தலையெல்லாம் மிதிச்சுண்டு எப்படி வேணா போவோம் இல்லையா? அந்த மாதிரி கோயிலுக்கு போறதுக்கு நமக்கு மனசு வராது. என்ன அதுல ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் அட்மாஸ்பியர். பிக்னிக் போகும்போது இப்ப ஜரிகை புடவையெல்லாம் போட்டு போவோமா? மாட்டோம். அதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் மூடு வேணும். சோ இந்த மூடு ஹெல்ப் பண்ணும். இந்த மூடு எல்லாம் கிரியேட் பண்ணி இந்த மாதிரி ட்ரெஸ் வில் ஹெல்ப் அஸ் டு மூடு என்ஹான்ஸ் பண்ணும். நம்ம இன்னும் நல்லா பக்தி பண்ணலாம். அதனால அவர் இது ஜஸ்ட் அதே வழியில் கடவுள் உணர்வை சரிபார்க்க முடியாது. எந்த சூழ்நிலையிலும் ஒரு புத்துயிர் பெறலாம். ஆனால் சில நிபந்தனைகள் உதவியாக இருக்கு. இப்ப நம்ம நிபந்தனைகள் என்ன இருக்கு? ரொம்ப பெரிய சில பேர்ல ஒரு ஜெனரல் ஸ்டேட்மெண்டே சொல்லுவாங்க, ஐயோ இஸ்கான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்பா அப்படின்னு. ஸ்ட்ரிக்ட் கிடையாது, தான் நம்ம லைஃப் ஸ்டைல் எடுத்தோம்னா இப்ப மாலை ஜபம் பண்றோமே, ஒரு மாலை பண்ணும்போது கஷ்டமா இருக்குன்னா ஒரு மாலை தான் பண்ணிட்டு இருப்போம். அது கஷ்டமா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் கஷ்டமா தான் இருக்கும். ஒரு சின்ன குழந்தைக்கு படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த எழுதுறது கஷ்டமா தான் இருக்கும். இப்படி சுத்தினாலும் கரெக்டா வராது. ஒரு மாதிரி பழகி எழுதி கரெக்டா போடுவோம். அப்புறம் போடும்போது இன்னும் நிறைய சுழிச்சல் இருக்கு இல்லையா? கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த லெவல்ல தான் நாம இருக்கோம் இப்போ. நமக்கு வயசு ஆயிடுத்தே தவிர, ஆனா ஸ்பிரிச்சுவல்ல நம்ம அந்த பேபி அந்த சின்ன லெவல்ல தான் இருக்கும். அப்ப நமக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். கஷ்டமா இருக்குன்னா என்ன அர்த்தம்? இன்னும் நல்லா பண்ணணும், நிறைய பண்ண நல்லா வரும். காலையில எழுந்துக்க எனக்கு கஷ்டமா இருக்கு, நம்ம என்ன ஆரத்தி பாக்குறதுக்கு, மங்கள ஆரத்தி பாக்குறதுன்னா ஒரு நாளைக்கு கஷ்டமா தான் இருக்கும். கண்ணெல்லாம் சிவப்பா இருக்கும், தூக்கம் அப்படி இருக்கும். பரவாயில்ல, ஒரு நாளைக்கு கொஞ்சம் கஷ்டப்படலாம், 2 நாளைக்கு கஷ்டப்படலாம், 3ஆவது நாளைக்கு கொஞ்சம் நமக்கே கொஞ்சம் முழிப்பு வந்துடும். ஒரு வாரத்தை பத்தினா அலாம் நம்ம அதை அடிக்கும் போது நம்ம நிறுத்துவோம், நம்ம அதுக்குள்ள ஏந்துருக்கும். சோ நம்ம கொஞ்சம் பிரயத்தனம் பண்ணிக்கனாக்கா இந்த பாக்கு ஈஸியா இருக்கும். சோ அதனால ஸ்ட்ரிக்டா அவ இப்படிதான் பண்ணணும்னு கழுத்தை பிடிச்சலாம் சொல்ல பண்ணினா நல்லது. அது அந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னா ஈஸியா நம்ம இந்த படிக்கட்டு ஏறி நம்ம போயிடலாம். அதனால கொஞ்சம் இதெல்லாம். சோ ட்ரெஸ் கோட் இஸ் ஒன் ஆஃப் தி. இன்னைக்கு அதை பத்தி தான் படிச்சிருக்கோம் இல்லையா? எஸ். இனி வேற யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. யாரெல்லாம் படிக்கலையோ அவங்கள ஹேண்ட் ரைஸ் பண்ணலாமே. எஸ், நிவேதிதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஒரே நிமிஷம். இன்னைக்கு மீனா கேட்டா தாஸ் திருவந்தாதி ஸ்டார்ட் பண்றாரு. சோ ஐ ஹேவ் டு லீவ் தி கிளாஸ், சாரி. அது இருந்ததா இன்னைக்கு தமிழ் கீதா? அவர் எத்தனை மணிக்கு திருவந்தாதி ஸ்டார்ட் பண்றாரு? சாயந்திரமா? இல்ல 8 to 8:30. ஓஹோ, அப்ப இது படிச்சுட்டு போறீங்களா? அங்க இந்த இதை நான் படிச்சிடுறேன். முட்டாள்தனமான அயோக்கியர்கள் இதன் அவசியம் என்ன என்று கூறுகிறார்கள். இல்லை, இது அவசியம். நீங்கள் எப்போதும் வைஷ்ணவர் போல உடையணிந்து இருக்க வேண்டும், அது அவசியம். எனவே ரோஷினியா பார்க்க மிகவும் அழகாக இருக்கிறது. இல்லை எனில் அவர்கள் எப்படி ஈர்க்கப்பட்டனர்? ஸ்ரீலா பிரபுபாதர் விரிவுரை, ஸ்ரீமத் பாகவதம் 3rd canto 28th chapter 19th sloka, October 29, 1975, Nairobi. சோ ஆனா சில பேர் நம்மள மாதிரிதான், சில பேர் நம்மளே நினைச்சுக்கலாம், என்ன அது போட்டுண்டாதான் வருமோ, போட்டுனாதான் பகவானுக்கு கேட்குமா, அந்த மாதிரி எல்லாம் குதர்க்கமா பேசுறதுக்கு நிறைய மனுஷா இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி கிடையாது. இப்போ நம்ம சொன்ன விபூதி இட்டுக்கிறது, இல்ல இந்த நாமம் இட்டுக்கிறது, அது போட்டுண்டா அது ஒரு நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல் வருது, அவ்வளவுதான். அப்ப இவர் என்ன சொல்லிட்டார்? எஸ், அது அவசியம் தான். யாரோ கேட்டாங்களா அது அவசியமா கட்டணும்? ஆமா அவசியம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். இங்க இருக்கணும்னாக்கா இந்த மாதிரி போனேன். ஏன்னா அது அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு அந்த மாதிரி ஒரு திலக்கம் எல்லாம் இட்டுனாதான் அந்த ஒரு ஃபீலே வரும். இல்லாட்டாலும் பண்ணலாம், பண்ணக்கூடாது இல்லை, பட் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்றதுக்கு ஒரு ஃபீலிங் எப்போ வரும்னா அது போல உடையெல்லாம் அடிச்சு அணிந்தாதான் வரும்.
சோ நீங்கள் எப்போதும் வைஷ்ணவர் போல உடை அணிக்க வேண்டும், உடை அணிந்து இருக்க வேண்டும், இது அவசியம். ஒரு லீடர் இல்லையா அவர், அப்ப அவர் என்ன பண்ண முடியும்? இல்ல பண்ணினா பண்ணுங்க அப்படின்னு விட்டுட்டாங்கன்னாக்கா அப்ப பண்ணவே மாட்டாங்க யாரும். ஒரு ஸ்கூல்ல வந்து இல்ல கஷ்டமா இருக்கா யூனிஃபார்ம் எல்லாம் போடுறது, சரி எப்ப வேணா எப்படி வேணா வரலாம்னாக்க யாரு ஸ்கூல் யூனிஃபார்ம் யாரு வாங்குவாங்க? வீட்டுல நிறைய துணி இருக்கும் பசங்களோட, அது போட்டுட்டே போலாமே. ஒரு மாசத்துக்கு ஒரு 2 மாசத்துக்கு ரிப்பீட்டே பண்ணாத மாதிரி எவ்வளவு ட்ரெஸ் இருக்கும் பசங்களுக்கு. ஆனா யூனிஃபார்ம் வாங்கதான் வேணும், எல்லாரும் சேமா இருக்கணும். யாரும் வந்து காஸ்ட்லி ட்ரெஸ் போட்டுனா, ஒருத்தவங்க வந்து சாதாரண ஒரு ஏழை பிள்ளை பாவம் ரொம்ப சாதாரண ட்ரெஸ் போட்டுனா, அந்த ஒரு பாரபட்சம் இருக்கக்கூடாது. எல்லாரும் சமம் இல்லையா? ஸ்கூல்ல அந்த மாதிரி அந்த ட்ரீட்மெண்ட்ல தானே யூனிஃபார்மே எந்த கொடுத்துருக்கா, அதனால தான் கொடுத்துருக்கா. இல்ல பெரிய பணக்காரன் வந்து நல்ல சில்க் ஜிப்பா டெய்லியே சில்கோட வருவனா இருக்கும், ஏழை வந்து டெய்லி அதே சட்டையை தோச்சு கொண்டு வருவனா இருக்கும். ஆனா அந்த மாதிரி எல்லாம் ஸ்கூல்ல வந்து கம்பேர் பண்ணக்கூடாது, எல்லாரும் சேம் தான். அதே போலதான் இஸ்கான் எல்லாம் பார்க்கறது சேமா இருப்பாங்க, அதே மொட்டத்தலை, அதே அந்த இது இருக்கும் குடுமி, அப்புறம் அந்த இது காஷாயம், இந்த காவி உடை இல்லட ஒயிட் ஜிப்பா அது போட்டுப்பாங்க. சோ அந்த மாதிரி வந்து இட் இஸ் எஸ். அப்போ அவர் வந்து பீயிங் லீடர் அவர் சொல்லிட்டு எஸ், அது வந்து பார்க்க மிகவும் அழகாக இருக்கிறது. இல்லையெனில் அவர்கள் எப்படி இருக்கப்படாது? அவரை இஸ்கான்காரர்களை பார்த்தாலும் ஒரு பக்தி வரதா இல்லையா எல்லாருக்கும்? இப்படின்னு ஒரு வாய் திறக்கதான் செய்யும். இப்படி இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கேன், முதல்ல தெரியாது, எனக்கும் தெரியாது. அப்புறம் உள்ள வந்து அப்பா பயங்கர ஒரு ஸ்ட்ரிக்ட்னா என்னது, இவ்வளவு அழகா ஃபாலோ பண்றாளே, நம்ம எல்லாம் இந்த மாதிரி ஃபாலோ பண்ண முடியலையே, நம்மளும் ட்ரை பண்ணலாம்னு ஒரு ஆசை வந்து நமக்கு. ஏன்னா அவளோட அவ வந்து என்ன சொல்வா, ரெப்ரசென்டிங் இஸ்கானோட பேரை காப்பாத்தின்னு வர்றதுனால நமக்கு அந்த ஈர்க்கப்படுறோம். இல்ல அவ வந்து இந்த மாதிரி எனிதிங் தே கேன் புட்னா நமக்கு அந்த அவ்வளவா ஈர்ப்பு வராது. ஓகே, நெக்ஸ்ட் படிக்கலாம். ஜெயலட்சுமி மாதாஜி படிங்க. ஜெயலட்சுமி மாதாஜி ஹேண்ட் டவுன் பண்ணிட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி, படிக்கிறேன். படிங்க. உடையை பற்றி பொதுமக்களுடன் பழகும் வகையில் உங்களால் முடிந்தவரை புத்திசாலித்தனமாக உடை அணியலாம் என்றும், கிருஷ்ண உணர்வில் ஆடை முக்கியமற்றது என்றும் நான் ஏற்கனவே உங்களுக்கு எழுதியுள்ளேன். நான் ஒரு சந்நியாசி, ஆனால் சில முக்கியமான வேலைகளுக்கு நான் ஒரு புத்திசாலித்தனமான ஜென்டில்மேன் போல் உடை அணிந்தால் நான் அதை உடனடியாக ஏற்றுக்கொள்வேன். எனவே இது ஒரு பிரச்சனை இல்லை. பிரபுபாதா கடிதம், கோபாலகிருஷ்ணர், ஹாம்பர்ட், செப்டம்பர் 3, 1969. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எவ்வளவு ஈஸியா சொல்லிட்டார் இல்லையா? அவர் வந்து பீயிங் லீடர் சொன்ன எஸ் இது அவசியம் தான் சொல்லிட்டார். ஆனா எல்லா இடத்துலயும் அதே மாதிரிதான் போறாரா? இல்ல, சில இடத்துல எனக்கு கோட் சூட்டோட போகதான் வேணும். ஏன்னா ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு இல்லையா? யாரோ கூப்பிடுறாங்க, இப்ப நம்மள வந்து இப்ப ஒரு விருந்தாளியா யாரோ கூப்பிடுறான்னா, இல்ல எனக்கு வந்து நான் வந்து சாதா உடை, எனக்கு அந்த நைட்டி போட்டுனாதான் எனக்கு ரொம்ப சௌரியமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நைட்டியோட போவோமா? இல்ல வீட்டு ஏதோ ட்ரெஸ்ஸோட நம்ம போவோமா? இல்ல, இப்ப அவங்க ஒரு வீட்டுக்கு போனோம்னா அழகா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு அதுக்குன்னு நல்ல புடவைலாம் எடுத்துட்டு போகணும் இல்லையா? ஏன்னா கூப்பிட்டவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும். நம்ம வந்து நல்ல ட்ரெஸ்ஸோட போனா அவங்களுக்கு ஒரு மரியாதை இல்லையா? நல்லது நான் அதுக்கு வேண்டி கடன் வாங்கிலாம் வாங்குறது இல்லை. நம்ம இருக்கிற துணியிலேயே வச்சு நல்ல துணியா பார்த்துன்னு போட்டு நல்ல ஃப்ரெஷ்ஷா போனோம்னா என்னது அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும். ஏன்னா கூப்பிட்டதுக்கு நம்மளை கூப்பிட்டு கலந்து சொல்லிட்டு மரியாதை அவங்களுக்கும், நம்மளை வரவேற்கிறதுக்கும் அவங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும் இல்லையா? சோ அதனாலதான் அவர் சொல்றாரு, அவ்வளவு சிட்டுக்கள் இல்ல, நானே வந்து எங்கெல்லாம் கோட் சூட் போடுறோமோ அவசியம் இல்லைதான், நான் அதுக்கு முன்னாடி எழுதியிருக்கேன் அப்படிங்கிறார். அப்ப எங்கெல்லாம் அவசியம் முக்கியமா, நான் ஒரு சன்னியாசி, ஆனால் சில முக்கியமான வேலைகளுக்கு நான் போயே தீரணும். அப்ப நான் அந்த சன்னியாசியோட என்னால் போக முடியாது. வெரி பிக் பர்சனாலிட்டிஸ் வில் பி தேர். அவளுக்கு முன்னாடி ஒரு சைன் பண்ணணும், ஒரு நான் இந்த மாதிரி ஒரு ரொம்ப போச்சுன்னா அந்த இடத்துக்கு வந்து சுமூகமா இருக்காது. சோ எனக்கு வந்து அவ மாதிரி கொஞ்சம் ட்ரெஸ் பண்ணு, ஏன்னா அந்த வேலை முடியறது வரைக்கும் அந்த கோட் சூட். அதுக்கப்புறம் எனக்கு அதனால அதுல ஒரு பற்றோ, சன்னியாசின்னு எதுக்கு அதுல போட்டிருக்காருன்னா அவருக்கு ஒன்னத்தையும் பற்று கிடையாது. அவருக்கு காவி உடைதான் போட்டுக்கணும் அப்படின்னு ஒரே ஸ்ட்ரிக்டா இருந்தா அதுல உனக்கு பற்று இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்ல, சமயத்துக்கு தகுந்தா போல, சந்தர்ப்பத்துக்கு தகுந்தா போல அவர் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு அந்த வேலையை ஆனோம், அவ்வளவுதானே. சரி இந்த ட்ரெஸ் போட்டு நான் போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு திரும்பி காவி உடை அப்படி. சோ அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு லெட்டர்ல என்ன ஒரு இதுலயும் நம்ம வந்து படிச்சுக்கிறதுக்கு நிறைய இருக்கு. இதுல இருந்து நம்ம என்ன படிக்கணும், இந்த ஒரு லெட்டர்ல இருந்து என்ன படிக்கணும், அவர் சொன்னதுல நம்ம என்ன படிக்கணும்னாக்க நம்மளும் அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு லைஃப்ல இது அனுசரிச்சுட்டு எல்லாரையுமே, வீட்டுல இருக்கிறவங்களும் சரி, நம்ம ஒரு இடத்துக்கு போனாலும் சரி, ஒரு வீட்டுல தங்க போறோம், ஒரு 10 நாளைக்கு தங்க போறோம், நம்ம ரிலேட்டிவ் வீட்டா இருக்கணும், அப்ப அங்கேயும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்றது பெஸ்ட். இப்படிதான் இருப்பேன். இப்ப இஸ்கான்ல வந்துட்டு நான் வந்து வெங்காயம் சாப்பிட மாட்டேன் இருக்காங்க இல்லையா? அப்படிதான் இருக்கணும்.
ஆனா நம்ம போற இடத்துல அந்த மாதிரி இருக்காது. அவங்க வந்து வெங்காயம் போடுவாங்க. என்ன பண்ணலாம், நமக்கு வேண்டி நம்மளே கொஞ்சம் சமைச்சுக்கலாம். வாழ்க்கை சொல்லலாம், கொஞ்சம் வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி என்னோட எடுத்து வச்சிடும். அது நான் கிருஷ்ணன் நைவேத்தியம் பண்ணிட்டு நான் சாப்பிட போறேன், நான் அவ்வளவு சாப்பிட்டா போறோம், பாக்கி உள்ளதெல்லாம் நீங்க வந்து ஏன்னா அவளுக்கு ஃபாலோ பண்ண முடியலன்னாக்கா நம்ம போற இடத்துல எல்லாம் அவங்களுக்கு நம்ம இது பண்ணக்கூடாது, ஸ்ட்ரிக்டா இப்படிதான் இருக்கணும். ஏன்னா நான் இஸ்கான்ல இருக்கேன், நான் இப்படிதான் சாப்பிடுவேன், அப்ப நீங்களும் இப்படி பண்ணுங்க. நான் காலையில 3:30 மணிக்கு எழுந்துட்டு 4 மணிக்கு எழுந்து நான் பஜனை பண்ண ஆரம்பிச்சிடுவேன், எல்லாரும் எழுந்துருங்க, எல்லாரும் அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியும். நமக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நம்ம பண்ண போறோம்னா நம்ம பண்ணிக்கலாம். நம்மளோட அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மூட் அண்ட் நல்ல ஒரு ஹாப்பினஸ் பார்த்து அவங்க ஈர்க்கப்பட்டுடுவாங்க. புரியுறது இல்லையா? அப்ப நம்ம எப்படி இருக்கணும், நம்ம கையோ கஷ்டமா இருக்கே, காலையில இருக்கணுமே, பண்ணணுமே, 16 பண்ணணுமே, அப்படி எல்லாம் மூஞ்சி பார்த்தா உன்னை யாரு சேர சொன்னா இஸ்கான்ல அப்படின்னு ஃபர்ஸ்ட் கொண்டு நம்ம ரொம்ப சந்தோஷம் பண்ணா அவளுக்கு இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கான், எல்லா கிளாஸ் அட்டன் பண்றாங்க, எல்லாம் நிறைய ஜபம் பண்றாளே, சோ நம்மளும் வேணா போய் பார்க்கலாமா, ஒரு 18 days கோர்ஸ் மாத்திரம் பண்ணிட்டு வரலாம். அப்படி பிடிக்காத இருக்கிற கூட ஆரம்பிப்பான், நம்மளை பார்த்தே ஆரம்பிச்சுப்பான். சோ அதனால எல்லாரும் உங்களை பார்த்து நிறைய பேர் ஜாயின் பண்ணுவோம். ஒரு ஆளும் 10 பேரை கூட்டிக்குவாங்க, ஒரு கல்ல 4 மாங்காய் அடிக்கிறது. சோ அதனால ஜென்டில்மேன் போல உடை அணிந்தால் நான் அதை உடனடியாக ஏற்றுக்கொள்ள, அவரே அட்ஜஸ்ட் தான் பண்றேன்னா அதனால என்ன அர்த்தம்னா நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணலாம், நோ ப்ராப்ளம், சமய சந்தர்ப்பத்துக்கு தகுந்த கூட அட்ஜஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற. ஓகே, நெக்ஸ்ட் யார் படிக்க போறா மாதாஜி? யாராவது ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. நான் படிக்கட்டுமா மாதாஜி? மாதாஜி படிச்சுட்டீங்களே, போல நீங்க இன்னும் நிவேதிதா மாதாஜி போன சொன்னீங்களே. நான் படிக்கவே இல்ல மாதாஜி. வேற யாரு வந்தாங்க? அவங்க நிவேதிதா தான் பேரு. படிங்க, உங்க வாய்ஸ் இது நம்ம ஸ்டூடெண்ட், படிங்க. சர்வ பௌமா பட்டாச்சாரியார் அரசர் பிரபு பிரதாபருத்ராவுக்கு வழங்கிய அறிவுரைகளிலிருந்து நமது சேவையை எளிதாக்கும் வகையில் நாம் எந்த வகையிலும் ஆடையை மாற்றிக் கொள்ளலாம் என்பதை புரிந்து கொள்ளலாம். எங்கள் உறுப்பினர்கள் பொதுமக்களை சந்திக்கவோ அல்லது எங்கள் புத்தகங்களை அறிமுகப்படுத்தவோ தங்கள் உடையை மாற்றும் போது அவர்கள் பக்தி கொள்கைகளை மீறுவதில்லை. கிருஷ்ண உணர்வு இயக்கத்தை பரப்புவதே உண்மையான கொள்கை. இதற்காக ஒருவர் வழக்கமான மேற்கத்திய உடைக்கு மாற வேண்டும் என்றால் எந்த ஆட்சேபனையும் இருக்கக்கூடாது. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதம் மத்திய லீலா 14.5. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அரசர் பேர் என்ன தெரியுமா? இங்கிலீஷ்ல கரெக்டா கொடுத்தான், பிரதாப ருத்ரா. பிரதாப ருத்ரா. தமிழ்ல கரெக்டா தான் இருக்கு, வரல நமக்கு. சர்வபௌமா பட்டாச்சாரியர் அரசர் பிரதாப ருத்ரா வழங்கிய அறிவுரையில இருந்து என்னன்னாக்கா, நாம சேவை எளிதாக்கும் வகையில் நாம் எந்த வகையிலும் ஆடை அணியலாம். நமக்கு வந்து நம்ம வேலை பண்ணணும், அந்த வேலை பண்றதுக்கு என்ன, இப்போ வந்து இந்த ட்ரெஸ் போட்டு வெயில்ல போயிட்டு நீ வெயில்ல வேற பிளேஸ் அந்த ட்ரெஸ் சூட்டபிள் இல்லை, அதுக்கு வேண்டி வேற ட்ரெஸ் போட்டுனாதான் உனக்கு புக்கு செல் பண்ண முடியும் அப்படின்னாக்கா அந்த ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அந்த என்ன இஸ்கான்ல மெயின்லி என்ன வேலை பண்றாங்கன்னாக்கா, சேவை என்ன பண்றாங்கன்னா நிறைய பிரிண்ட் பண்ண புக்ஸ் வந்து விநியோகம் பண்றது. எல்லாரும் படிங்கோ, நிறைய படிங்கோ, படிக்க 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 நல்ல நாலேஜ் வளரும். அதுதான் இவ வந்து they are insisting on reading. ஓகே, ஏன்னா ஃபாரின்ல போனா நம்ம பார்க்கலாம், இல்ல எல்லா கையிலயும் புக் இருக்கும். பஸ்ல இருக்காங்க, ட்ரெயின்ல இல்ல, அவ கையில புக்கை வச்சு புக் படிச்சுட்டு இருப்பாங்க. இங்க இந்த பாம்பேல கூட நம்ம பார்த்திருக்கேன், மராட்டிக்காரங்க எல்லாம் வந்து நிறைய புக்கு படிப்பாங்க. அது என்னன்னா நாவல், இந்த புக்கெல்லாம் கிடையாது. அவளுக்கு இதுவும் ஜாஸ்தி தான், பகவான் நம்பிக்கை எல்லாம் ஜாஸ்தி இருக்கு, நம்ம தமிழ்நாட்டிலும் இருக்கு எல்லாருக்கும். ஆனா தமிழ்நாட்டுல இருந்து எல்லாம் புக்கு படிக்கிறத நான் அவ்வளவா பார்க்கல, எல்லாம் அரட்டை அடிச்சிருப்பாங்க கூட, எல்லாம் கையில புக்கு வச்சிருக்கிறது ரொம்ப கம்மியா தான் பார்த்திருக்கேன். ஆனா ஒரு அது ஊரு இதோ என்ன தெரியாது. அப்ப இவர் என்னன்னாக்கா புக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப அவர் வந்து வலியுறுத்துறாரு. ஏன்னா புக்கு வந்து பெரிய வளம் இதுன்னு இல்லையா, நிறைய இதுல போட்டிருப்பான். இட் இஸ் லைக் அனதர் வேர்ல்ட் ஆல் டுகெதர். அது படிச்சு வெளியில வரும்போது நம்ம ஏதோ புது உலகத்துக்கு வந்தா கூட நிறைய நாலேஜ் வச்சுதான் வருவோம். ஒரு புக்லயும் அவ்வளவு கண்டென்ட் இருக்கும். அதான் சொல்றேன், இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் தான் கொடுத்துருக்கு இல்லையா. ஒரு டிப்ல ஒரு இது என்ன எழுதிருக்கு, அது நம்ம என்ன படிக்கணும் அதுதான் நம்ம பார்க்கணும். சரியா எழுதியிருக்கா, அவர் அப்படி பண்ணாரு கதை கேட்கறது இல்லை. அதுலயே நம்ம என்ன படிக்கணும், நம்ம வாழ்க்கையில எப்படி பின்பற்றணும் அப்படி படிக்கணும். அந்த எண்ணத்துல நம்ம படிக்கணும். சோ இப்ப என்ன கொடுத்திருக்க, சர்வபௌமா அவர் பட்டாச்சாரியர், அவர் அரசரா இருந்தாலும் என்ன சொல்ற, ஒரு சேவை எளிதாக்குற வகையில ஒரு ஈஸியா போறது, ஒரு சேவை பண்றது ஈஸியாக்கணும்னா அதுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாலும் நோ ப்ராப்ளம். எங்கள் உறுப்பினர்கள் பொதுமக்களை சந்திக்கவோ அல்லது எங்கள் புத்தகங்களை அறிமுகப்படுத்தவோ தங்களுடைய மாற்றும் போது அவர்கள் பக்தி கொள்கைகளை மீறுவதில்லை. அவருக்கு மெயின் என்னது, பக்தியில எங்களுக்கு புக்கு சேல் பண்ணணும், அதுக்கு என்ன ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவோம், நோ ப்ராப்ளம், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு பண்ணுவாங்க. சோ இதனால ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை. இதற்காக ஒருவர் வழக்கமாக மேற்கத்திய உடைக்கு மாற வேண்டும் என்றால் எந்த ஆட்சேபனையும் இருக்கக்கூடாது. மேற்கத்திய உடைனா இதுதான், கோட் சூட் தான். ஓகே, அடுத்தது யாரு படிக்க போறீங்க? ஹேண்ட் ரைஸ். யாரு படிக்கலையே அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம்.
யாருமே படிக்கல. விஜயகுமாரி மாதாஜி அவங்க டிராவல் பண்றாங்க, யாருமே இல்லையா? ருக்மணி மாதாஜி படிச்சிட்டீங்களா? இல்ல மாதாஜி, நான் படிக்கல மாதாஜி. படிங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணாதானே கூப்பிட முடியும் மாதாஜி. படிங்க, எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கும், அதனாலதான் கூப்பிட்டேன். படிங்க. நமது கிருஷ்ண உணர்வு இயக்கத்தில் அசுர ராஜ்யத்தில் உள்ள அனைவரும் வைணவ போதங்களுக்கு எதிரானவர்கள் என்பதால் ஒரு சாதாரண கர்மத்தை போல தன்னைத்தானே அணிந்து கொள்ளும் யுக்தி அவசியம். ஆயினும் கிருஷ்ண உணர்வை போதிப்பவர்கள் தங்கள் வைணவ உடையிலோ அல்லது வேறு எந்த உடையிலோ பிரசங்க நோக்கத்திற்காக முன்னோக்கி செல்ல வேண்டும். ஒரு நேர்மையான நபர் ஒரு பெரிய ஏமாற்றத்துக்காரனுடன் பழகினால் அவனும் ஒரு ஏமாற்றுக்காரனாக மாறுவது அவசியம். ஏமாற்றும் நோக்கத்திற்காக அல்ல, ஆனால் அவனது பிரசங்கத்தை வெற்றிகரமாக செய்ய வேண்டும் என்பது சாணக்கிய வைத்தியான கூறுகிறார். ஸ்ரீமத் பாகவதம் 757 பொருள். போய்த்தாதான் முடியும். சாணக்கிய பண்டிதான் அர்த்தம் ஆக்சுவலி. சாணக்கிய பண்டிதா, அதை நான் அப்புறம் கரெக்ஷன் பண்றேன். ஓகே. சோ நமது கிருஷ்ண இதுல என்ன கொடுத்திருக்கு? கிருஷ்ண இயக்கத்தில் அசுர ராஜ்யம் அப்படின்னா என்னது? யாரு ரொம்ப சில பேர்லாம் ரொம்ப இந்த ட்ரெஸ்ல தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பா. நல்ல வீபதி எல்லாம் இட்டுண்டு நிறைய மாலையெல்லாம் போட்டுண்டு கஜான் எல்லாம் நிறைய இந்த கழுத்துல எல்லாம் கூட மாறும். சோ அதை பார்த்தாலே தெரியும். இந்த ஷோபாஜி சொல்லுவாங்க இல்லையா, ஷோ காட்டுறதுக்கு வேண்டி இந்த மாதிரி உடை அணிகிறது அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி இதுல இஸ்கான்ல அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அசுர ராஜ்யத்தில் உள்ள அனைவரும் வைணவ போதனைகளுக்கு எதிரானவர்கள் என்பதால். அப்போ இது அசுர என்று கொடுத்துருக்காங்க. they are not true devotees, they are not true என்னது யோகிஸ். ஒரு ஷோபாஜி அவள்லாம் நமக்கு எதிரானவர்கள். ஏன்னா நான் இவாள்லாம் அந்த மாதிரி கிடையாது. இஸ்கான்ல போட்டுக்கிறவங்க சிம்பிள் ட்ரெஸ், அதே காட்டன் ட்ரெஸ் தான், சிம்பிளா ஒரு கலர் மாத்திரம் அவ கலர் கோட் வச்சிருக்கான். சோ அதனால என்பதால் அவ எதிரானவர்கள் என்பதால் ஒரு சாதாரண கர்மத்தை போல தன்னைத்தானே அணிந்து கொள்ளும் முக்கிய அவசியம். ஓகே. அதனாலதான் இவ இவாளோட என்னெல்லாம் உண்டு? ஒரு புக்கு இது பண்ணும், விநியோகம் பண்ணும், ஒரு ஜபம் பண்ணும், கோயில் சேவை பண்ணும். இந்த மாதிரி பண்றதுக்கு இவ அணிகிற ட்ரெஸ்ஸே இவாளுக்கு போதுமானது. சோ இதான் கொடுத்துருக்க. சோ இதுல இவரோட என்ன கொடுத்துருக்கு? சாணக்கிய பண்டிதா அவர் என்ன சொல்ற? If an honest person deals with a great cheater, it is necessary for him to become a cheater also. Not for the purpose of cheating, but to make his preaching successful. நம்ம கூட்டத்துல இருக்கோம், அதுல எல்லாருமே சீட்டர்ஸ்னா என்ன அர்த்தம்னா ஏமாற்றுக்காரர். அந்த இடத்துல நம்ம வந்திருக்கோம், நம்ம அங்க சொல்லி கொடுக்கணும். சோ அவளுக்கு புரியுற பாஷையில தான் நம்ம சொல்லியே கொடுக்க முடியும். அங்க போயிட்டு ரொம்ப நல்லதா பண்ணா அவளுக்கு பிடிக்காது, போயிடும். அப்புறம் யாருமே இருக்க மாட்டான். நம்ம கிளாஸ்ல வர போறாங்க, நம்ம கிளாஸ்ல முதல்ல நிறைய பேர் இருந்தாங்க. இந்த கிளாஸ் இல்ல, எல்லா கிளாஸ்லயும் அப்படிதான். அப்புறம் ஆளுகள் மறந்து போயிடுறாங்க. யாரும் வரது இல்லை. ஏன்னா அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கம்மியா போயிடும். தெரியும் அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கலாம். இல்ல போர், இது என்னது இது திரும்பி திரும்பி அதேதான் கிருஷ்ணா சொல்றாரு, அதேதான் சொல்றாரு, அந்த போர் இருக்கலாம். இதுலயும் இப்ப இந்த வைஷ்ணவ கல்ச்சர்லயும் அதேதான் நமக்கு தோணும். ஆனா என்னன்னா இருக்கு, கொடுத்திருக்காங்க, ஒரு கிளாஸ்ன்னு வச்சிருக்காங்க, போனோம். ஏன்னா அதுதான் நம்ம we are joined. அதுக்கு ஃபீஸ் ஒன்னும் கட்டலாம் ஒண்ணும் இல்ல. இப்ப நம்ம கொடுத்திருக்கா அந்த டைம்ல நம்ம போகணும், அந்த எண்ணத்துல நம்ம வரணும். சோ இந்த மாதிரி ஒரு கிரேட் சீட்டர் ஏமாற்றுக்காரர் கூட்டத்துல இருந்தா நம்மளும் ஏமாற்றுக்காரன் மாதிரி நம்மளும் அவாக்கிட்ட பிஹேவ் பண்ணி நம்ம பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருக்கணும் அப்படின்றது அவர் ஸ்ரீமத் பாகவதத்துல கொடுத்திருக்கு இவன் சொல்றார். சோ அதனால இன் மை ஒப்பீனியன் கிளீன் ஷேவ்டு பிரம்மச்சாரி, தமிழ்ல படிக்கிறேன், என் கருத்துப்படி சுத்தமான மொட்டையடிக்கப்பட்ட பிரம்மச்சாரிகளும் காவி அந்தியும் அணிந்த கிரகஸ்தர்களும் வைகுண்டத்தில் இருந்து வந்த தேவதைகளை போல இருக்கிறார்கள். ஸ்ரீல பிரபுபாதர் கடிதம் 1967 அப்படின்னு சொல்றாரு. இவளெல்லாம் பார்த்தா அப்படியே இந்த வைகுண்டத்துல இருந்து இறங்கி வந்தாப்புல. ஏன்னா இந்த கிளீன் ஷேவன் ஹெட் இந்த மாதிரி அவளுக்கு ஒரு ட்ரெஸ் கோட் கொடுத்துருக்கோம். அவளையெல்லாம் பார்த்தீங்க நமக்கே அந்த மாதிரி தோணலைனாலும் ஒரு ரெஸ்பெக்ட் வருது. இந்த மாதிரி இவளையெல்லாம் இப்ப நம்ம பிரபுஜி எல்லாம் NND பிரபுஜி எல்லாம் பார்த்தா ரொம்ப ரெஸ்பெக்ட் வரும். அவளை இத்தனை சின்ன வயசுல எல்லாம் காவியோட எல்லாம் அணிந்தது எவ்வளவு எல்லாம் திறந்து. என்ன படிக்காதக்கு இது என்னது வேலைக்கு வேற வேலை கிடைக்காது, எனக்கு இந்த தொழில் தான் நமக்கு, அந்த மாதிரி வர்ற அவ என்னது IIT கான்பூர், IIT எல்லாம் படிச்சவாள் இந்த வழி. ஆனா பார்த்தா இப்ப நிறைய பேர் IIT மாதிரி நிறைய இதெல்லாம் படிச்சவங்கதான் இதுல வராங்க. அவங்களுக்கு நிறைய இப்போ சயின்ஸ் இஸ் ரிலேட்டட் வித் இந்த இது நம்மளோட இது ஸ்கிரிப்சர்ஸ் ஆல்சோ. சோ எங்கேயோ அவளுக்கு புரியறது, நல்லா புரியறது. அவளுக்கு இந்த சயின்ஸ்ல இதுக்கு ஆன்சர் இல்ல, நம்ம ஸ்கிரிப்சரல் ஸ்டடீஸ்ல தான் இது ஆன்சர் இருக்குன்னு சொல்லிட்டு அவ அவ்வளவு படிச்சு நல்ல வேலைக்கு போயிட்டு காலேஜ்ல எல்லாம் போயிட்டு சொல்லி கொடுத்து ப்ரொஃபஸரா இருந்து சொல்லி கொடுத்துரு. அப்புறம் அந்த பணமும் வேண்டாம், அந்த ஒரு பேரும் வேண்டாம், புகழும் வேண்டாம். அந்த மாதிரி பெரிய ட்ரெஸ் ஒயிட் காலர் ஜாப் சொல்லுவா. நல்ல நல்ல ஜாபுக்கு என்ன சொல்லுவா? ஒயிட் காலர் ஜாப்.
அந்த மாதிரி நமக்கு வேண்டாம். நம்ம இந்த மாதிரி இருந்தா போடுங்க. இதுல என்ன அவரோட பிரெயினை வச்சு அவர் நல்லா நடத்துற இஸ்கான் மேங்களூர் இஸ் ஜஸ்ட் பூமிங். பணத்தினால இல்ல, அவர் யாருக்கிட்டையும் பணம் வாங்குற, டெம்பிளுக்கு வேண்டி இது டொனேஷன் வாங்குற, டெம்பிளுக்கு டெஃபினெட்லி இல்லையா, அது நம்ம புண்ணியம் பண்ணவே சொல்லிட்டு நம்மளே கொடுக்கணும். சோ அதான் அவர் ஒரு இதுக்கு ஒன்றும் சார்ஜே பண்றது என்னது, நம்ம படிப்புக்கா இருக்கட்டும், எவ்வளவு கோர்ஸ். நேத்தி சண்டே தானே, ஆமா நேத்தி கூட ஏதோ ஒரு புது பசங்களுக்கு எல்லாம் புது கோர்ஸ் L2 ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சண்டே ஸ்கூல்லாம் நிறுத்திட்டு அவளுக்கு நம்மளாம் L1 L2 படிக்கிறவள அவளுக்கும் L2 படிக்கணும், அதனால எல்லாம் சேஞ்ச் பண்ணும்போது சொல்லிட்டேன். இப்பதான் இன்னைக்கு பிபிடியா தான் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட 3rd சாப்டர் எனக்கு கொடுத்தேன். நான் எஸ் பிரபுஜி பண்றேன். சோ இந்த மாதிரி நமக்கு இன்னோவேட்டிவா அவர் திங்க் பண்ண, ஏன்னா பிரெயின் இல்லையா அவருக்கு, நல்ல பிரெயின். எப்படி எல்லாம் பண்ணலாம், எப்படி எல்லாம் பழைய கவர்ந்து எல்லாரும் படிக்க எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு அவர் பாக்குறாரு. ஒன்லிதான் நம்ம ஜாயின் பண்ணணும், படிக்கணும், நமக்கு அதே வேலைதான். சோ அதனால ஐ ரிக்வெஸ்டிங் எவ்ரிபடி, எல்லாரும் நீங்க படிக்கிற மாத்திரம் போறாது, உங்க வீட்டுல எல்லாரையும் பிடிக்கல சொன்னா நோ ப்ராப்ளம், பிடிக்கலனாலும் பரவாயில்ல, நான் சொல்றேன்னு சொல்லிட்டு போய் உட்காரு. 1 hour உட்காரு. அந்த மாதாஜி 1.5 hours சொல்லி கொடுத்தா நீ உட்காராது. 1 hour சொப்பு அடிச்சுட்டு நீ வந்துடும் வச்சுக்கோங்க, வருவாங்க பசங்கெல்லாம் டெஃபினட்டா வருவாங்க. உங்க வீட்டுல யூத் பெரியவா எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். திலக்கம் திலக்கம் இதுல தமிழ் போடுறேன் இல்லையா, மறந்து விட்டேன். Okay, then படிச்சு விடுறேன். I have no objection if members of the society dress like nice American gentlemen. அமெரிக்கால யாராவது இந்த மாதிரி ட்ரெஸ் பார்த்திருப்போமா? ஃபர்ஸ்ட் என்னதுனாக்கா, அது குளிர் பிரதேசம். குளிர் பிரதேசத்துல இந்த மாதிரி ஜிப்பா போடணும், உள்ளெல்லாம் ஜும்முன்னு போகும், அப்படியே கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆயிடும். கதவை வீட்டு கதவை திறந்து வெளியில ஒரு குப்பை போடுறதுக்கு அங்க வெளியில டப்பா வச்சுப்பாங்க. குப்பை போடுறதுக்கு போனாலும் என்ன, கை அப்படியே ஸ்கிப் ஆயிடும், அவ்வளவு குளிர் இருக்கும். அந்த இடமே அப்படிதான் இல்லையா? அமெரிக்கான்னு மாத்திரம் இல்லை, எனி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல அந்த மாதிரி. அதனால அங்க போயிட்டு ஐ ஹேவ் நோ அப்ஜெக்ஷன் இஃப் மெம்பர்ஸ் ஆஃப் த சொசைட்டி ட்ரெஸ் லைக் அமெரிக்கன் மாதிரி ட்ரெஸ் பண்ணாலும் நோ ப்ராப்ளம். மனசுலதான் இருக்கணும் கிருஷ்ண பக்தி. ஆனா ட்ரெஸ் என்னத்துக்கு சொல்றாங்க, அது ஊக்குவிக்கும், நம்மள இன்னும் நல்லா பண்றதுக்கு தூண்டுதல், அதுதான். பட் இன் ஆல் சர்கம்ஸ்டன்சஸ் a devotee cannot avoid tilakam. சரி ட்ரெஸ் வேணா அப்படி போட்டுங்க, ஆனா திலக்கம் மாத்திரம் அவாய்டே பண்ணாதீங்க அப்படின்னு அதுல வந்துட்டார் பகவான். 12th சாப்டர்ல எப்படி சொல்றாரு, உங்களுக்கு அந்த மாதிரி பக்தி பண்ண முடியலையா, இதுவும் பண்ண முடியலையா, அப்படி பண்ணுவோம் சொல்லிட்டு ஒரு லைனா சொல்லிட்டே போறாங்க. 12th சாப்டர் அந்த மாதிரி இப்படி சொல்றேன். ஓகே, அங்க போயிட்டு அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு பண்ணனாலும் போட்டுக்கலாம், ஆனா திலக்கம் மாத்திரம் விட்டுக்கிறத நிறுத்தாதீங்கோ அப்படின்னு. அப்புறம் பிளாக் ஆன் ஹெட் அண்ட் பீட்ஸ் ஆன் நெக். பிளாக் ஆன் ஹெட் எனக்கு சொல்றது குடுமிக்கு தான் பிளாக் ஆன் ஹெட் இருக்காங்க எனக்கு. அண்ட் பீட்ஸ் ஆன் நெக் துளசி மாலை கண்டு, துளசி கண்டு மாலை. These are essential features of a Vaishnava. Srila Prabhupada letter to Brahmanand. அவரோட டிசைபிள் தான். கல்கட்டா 14 அக்டோபர் 1967. இது புரிஞ்சது இல்லையா உங்களுக்கு? நான் தமிழ்ல எழுதல, மறந்து உண்மையா எழுதியா மறந்தே விட்டேன். ஓகே, அப்ப இதை நானே படிச்சுக்கேன். The tilaks on the forehead, நெத்தியில திலக்கம் போடுறோம் இல்லையா அது. அண்ட் அதர் இங்க மாத்திரம் இல்லை, இவெல்லாம் வைஷ்ணவ 750 யாராவது இருக்கீங்கன்னா சொல்லலாம். பிகாஸ் ஐ எம் நாட் அந்த இதுல இல்லைன்னா எனக்கு தெரியாது. ஜெயஸ்ரீ கண்ணன் மாதா தெரியுமா? இங்க அந்த கேசவா மாதவா அப்படி எல்லாம் இட்டுப்பாடு. So various parts of their body they will put the tilakam. Tilakam தான் அதோட மார்க் போடுவாங்க. So the tilaks on the forehead and other parts of the body are symbolic representation of Radha Krishna temple. ஒரு டெம்பிளோட ரெப்ரசென்ட் பண்ணி ஒரு இடத்தையும் அவங்க திலகம். இந்த ஆர்ம்ஸ்ல இந்த இடம், அப்புறம் நெஞ்சு பகுதி, தொப்புள் பகுதி, அப்புறம் இங்க கழுத்து, அப்புறம் இங்க எனக்கு தெரிஞ்சு இது இன்னும் இருக்குமா இருக்கு, இங்கேயும் இருப்பாங்க தெரியல, ஐம் நாட் வெரி ஷுர். அப்புறம் இன்னொரு அப்ப அவங்க ஒரு ராதாகிருஷ்ண டெம்பிளோட அது குறிதான் அந்த மாதிரி நினைச்சுட்டு அச்சுதா கேசவா மாதவா அப்படி சொல்லி அவங்க விட்டுக்காங்க. இன் அதர் வேர்ட்ஸ், பை மார்க்கிங் திலக்ஸ் on all parts of your body we become protected by Lord from all sides. நெத்தியில மாத்திரம் இட்டு பகவான் நெத்தியை மாத்திரம் காப்பாரு அப்படிங்க, உடம்பே ஃபுல் உடம்ப அவர் காப்பாத்திக்கிறார். நம்ம நெத்தி கட்டினாலும் போறோம், ஆனா அதுவே இட்டுக்கிறதுக்கு எல்லாருக்கும் கஷ்டம். அப்புறம் தானே உடம்புல இட்டுக்கிறது. முதல்ல நெத்திலையாவது இட்டுக்க பழகுங்க. இங்கேதான் நம்ம வெளியில போனாலும் நெத்தி, நம்ம தமிழ்காரங்கள்ல சவுத்துல எல்லாருமே இட்டுக்கிறோம், அதெல்லாம் சொல்லக்கூடாது. எல்லாமே வெளியில காலையில எங்களுக்கு பார்த்தாலும் எல்லாரும் நெத்தில ஒரு விபூதி இருக்கும். அதாவது லேடிஸ் எல்லாம் பார்த்தா குங்குமம், நல்ல பெரிய குங்குமம் எடுத்து சந்தனம் சந்தனம் இல்லை இது விபூதி இருக்கும், அதெல்லாம் பார்த்துருக்கேன். we become protected by Lord from all sides. Full நம்ம உடம்பையே நமக்கு ஃபுல் அந்த மாதிரி திலகம்லாம் எல்லா இடத்துலயும் வச்சுக்கணும்னாக்கா ஃபுல் ப்ரொடெக்ஷன் நமக்கு கிடைக்கும். ப்ரொடெக்ஷன் இருந்து அவர் காப்பாற்றுவார், பகவான் நம்மளை காப்பாற்றுவார். Besides tilak marking, at once make one known as Vaishnava. இந்த மாதிரி திலகம்னாலே பார்த்தாலே தெரியும் இவங்க வைஷ்ணவா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இஸ்கான்ல ஒரு மாதிரி திலகம் சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் ஒரு இதுல பண்றாங்க. ஐயங்கார்ல பாத்தீங்கன்னா வி ஷேப்பு,
வை ஷேப் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். சோ ஒருத்தர் அந்த மாதிரி இட்டுப்பாங்க. சோ அத பட் நம்ம இந்த மாதிரி திலகம் இட்டுக்கும் போதே தெரியும் நம்ம வந்து வைஷ்ணவா. நம்ம இஸ்கான்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்ன பேரு? வைஷ்ணவா. Therefore they are necessary as much as the beads. இவ்வளவு பீடு நம்ம வந்து கழுத்த பீடு அதுவும் போட்டுக்கிறாங்க. ஐ திங்க் இந்த மாதாஜி போட்டுருந்தாங்க, ஜெயஸ்ரீ மாதாஜி ஒரு நாளைக்கு நான் பார்த்தேன். சோ அது வந்து தீட்சை எடுத்துட்டீங்களா மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி? இல்ல மாதாஜி. ஆனா ரெகுலராவே போட்டுக்கிறீங்க இல்லையா நீங்க? ஆமா, ரெகுலரா போட்டுருக்கேன். நான் ஒரு நாளைக்கு பார்த்தேன். நான் ஐ திங்க் நீங்க ஏகாதசி படிக்கும்போது பார்த்தேன். ஆமா ஆமா. ஸ்ரீல பிரபுபாதா லெட்டர் டு தயானந்த், நந்தாராணி அண்ட் உத்தவா எல்லாம் உங்க டிசைபிள் தான். எல்லாரும் ஃபாரினர்ஸ், இவங்க எல்லாரும் ஃபாரினர்ஸ். நான் ஒரு புக்கு படிச்சுருக்கேன், தான் பார்த்தேன் நான். இப்ப எல்லாரும் உத்தவா இவர் பேர் வச்சிருக்கா. அவளுக்கு வந்து இது பண்ணி தீட்சை பண்ணி கொடுத்து அவள்லாம் வந்து ஆஹா ரொம்ப நல்ல கல்ச்சரா இருக்கு, நீங்க சொல்றதெல்லாம் ரொம்ப ஆனந்தமா இருக்கு, நாங்க இது பண்றோம் ஃபாலோ பண்ணும்போது இப்ப தீட்சை வாங்கிக்கோ அப்படின்னு. அப்ப தீட்சை பண்ணும்போது என்னது? பேர் மாத்துவாங்க. பேர் மாத்தி இவ்வளவு நீ இந்த மாதிரி ஜபம் பண்ணுவீங்க. சோ இந்த உத்தவா இவ எல்லாருமே ஃபாரினர்ஸ் தான். டெல்லி 20 செப்டம்பர் 1966. திலகா. It does not matter where a person who wears tilak dies. இது வெரி இம்பார்ட்டன்ட். ஒருத்தர் வந்து இப்போ நெத்தியில இந்த திலக் கட்டுன்னு இருக்கிறோம். எங்க நம்ம வந்து இதுல வந்து வருது இல்லையா, பகவத்கீதா சாப்டர்ல வருது இல்லையா, வந்து பிரயாண காலே அந்த ஒரு இது ஸ்லோகா வருது. நம்ம வந்து பிரயாண காலம்னா அந்த காலே சமாந்தேவ் அந்த இது வருது. கடைசி நேரத்துல நம்ம இறக்கும் போது அது காலை நேரமா, பகல் நேரமா, இரவு நேரமா, உத்தராயணமா, தட்சிணாயணமா, இதெல்லாம் பார்த்துதான் நமக்கு ஒரு கணிப்பு வருமா. ஜெனரல், நாட் ஃபார் டிவோட்டிஸ். இவன் வந்து சொர்க்கத்துக்கு போறானா இல்ல வந்து நரகத்துக்கு போறாங்க அப்படின்னு. ஆனா டிவோட்டிஸ் எப்ப இறந்தாலும் சரி, எப்படி அவனும் இறக்கதான் போறான். ஆனா அவளுக்கு அந்த மாதிரி கிடையவே கிடையாது. எப்ப இறந்தாலும் இதுதான் நல்ல இடத்துக்கு தான் போகும் அப்படின்னு. அப்ப அதே போல இட் டஸ் நாட் மேட்டர் ஃபார் அ பர்சன் ஹூ வேர்ஸ் திலக் டைஸ். அவன் திலக்கன்ட்டு அவன் இறந்து போச்சுன்னா என்னது கவலையே கிடையாது. அவன் எங்க போவனே கவலை கிடையாது. ஈவன் இஃப் இஸ் இன் சண்டா, இஃப் இஸ் அ சண்டாலா, சண்டாலான்னு என்னது ஒன்னும் தெரியாது அவனுக்கு. எது சாப்பிட்டாலும் என்னது அந்த நாய் தின்பவன் அப்படி சண்டாலுக்கு அப்படியே போட்டிருக்கான். ரொம்ப இது என்ன சொல்லுவா, நல்ல ஒரு கல்ச்சர் கிடையாது. என்னவோ கிடைச்சது சாப்பிடணும் அந்த மாதிரி இருக்கிறவங்க. ஆனா அவன் கூட பக்தனா இருந்து திலகல்லாம் இட்டுனாங்கன்னு he goes to my abode ரைடிங் ஆன் அ ஸ்பேஸ் ஷிப். நல்ல அவரோட அந்த இது இருக்கும் இல்லையா, அந்த இதெல்லாம் பிக்சர் எல்லாம் பார்த்துருப்போமே. அவரோட ஸ்பேஸ் ஷிப்னா என்னது, ஸ்பேஸ் ஷிப்னா என்னது, வாகனம் இல்லை என்ன சொல்றதுக்கு, ஒரு இது கப்பல் மாதிரி இருக்கும். ஆனா வானத்துல இருந்து பறந்து வரும். அதுல அழகா உட்காந்துட்டு அவன் வந்து என்னோட உலகத்துக்கே வந்துடும். ஏன்னா அவன் திலக விட்டுட்டு அவன் திலகம் எப்பவும் இருக்கும், அப்படி இறந்திருக்கான். அந்த மாதிரி இருக்கிறவனை நான் கூட்டின்னு போயிடுவேன் அப்படின்னு. he will come to my abode. அவன் டெஃபினட்டா என்னோட இடத்துக்கு வருவான் ரைடிங் ஆன் a spaceship and becomes worship there. அங்க வந்துட்டு அவனை நல்ல பக்தன் இல்லையா, தூய பக்தனா இருந்து அவனையும் வந்து எல்லாரும் வழிபடுறா போல அந்த நிலைமைக்கு அவன் வரும். when a person wearing tilak eats in somebody's house. இப்ப நம்ம வந்து திலக்கம் விட்டு நம்ம ஒரு வீட்டுக்கு போய் சாப்பிட்டோம்னா I deliver 20 generation of his host from hell. யார் வீட்டுல போய் சாப்பிடுறானோ அந்த விருந்தாளிக்கு வந்து 20 ஜெனரேஷன்ல யாருக்கும் நரகம் போகாத ஸ்திதி கொண்டு வந்துடுவான், பகவான் கொடுப்பறான். I deliver 20 generation of his host from hell. இல்ல போயிருக்கிறவங்க கூடி அவங்களுக்கு எல்லாம் வந்து ரிலீஸ், அந்த ஜெயில இருந்து ஹெல்ல இருந்து கதை வந்து எல்லாம் வாங்க மேல உலகத்துக்கு வந்துருங்க டெலிவர் பண்ணிட்டு, மீன்ஸ் டெலிவர்னா எனக்கு காப்பாற்றுவார் இந்த மாதிரி. சோ அதனால யாராவது திலக்க விட்டு ஒரு வீட்டுல வந்து சாப்பிட போறாங்கன்னாக்கா அந்த வீட்டு விருந்தாளி இல்லைன்னு சொல்லுவாங்க, வீட்டு விருந்து கொடுக்கறவர் அவருக்கு வந்து ரொம்ப புண்ணியம். அதனால நம்ம என்ன பண்ணணும், யாரு நம்ம திலகம் இருந்தாலும் அவளையெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கணும்னு அர்த்தம். ஓகே, அதனால நம்மளே நல்லா இந்த மாதிரி எல்லாம் நெத்தி கட்டுண்டு இந்த மாதிரி நல்ல நாமெல்லாம் இட்டுண்டு எப்பவுமே நம்ம இருக்கணும். அந்த இதுக்கு வேண்டி சொல்ல சாப்பாடு அந்த விதத்துல எப்பவுமே இட் இஸ் இந்த ஹானர். நான் வந்து இதெல்லாம் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இது யாரு இது இந்த இதுல இருக்கு, பிரம்மானந்த புராணா பஞ்சராத்திர பிரதீபா. இது வந்து அந்த பெரிய கொடுத்துருக்கோம் திலக்காவுக்கு. கர்க சமிதால கொடுத்துருக்கோம். ஓகே, ஈவன் இஃப் இன் த பாஸ்ட் நம்ம பழைய பூர்வ ஜென்மத்திலேயே he has committed hundreds of sins. நம்ம என்ன பண்ணிருக்கோம் நமக்கு தெரியாது. பூர்வ ஜென்மம் இந்த ஜென்மத்திலேயே நம்ம இவ்வளவு வயசு வரைக்கும் என்னெல்லாம் தப்பு பண்ணிருக்கோம். இப்ப கூட இதான் நடந்து வரும்போது ஒரு எருமை கொண்டு இருப்போம், ஒரு கொசு கொண்டு இருப்போம், ஏதாவது பண்ணிருப்போம். சோ அதெல்லாம் சின் தான், ஒரு உயிரை கொலறதெல்லாம் இதுதான், பாவம் தான். இஃப் a person wears கோபி சந்தனா திலகா என்ன இருக்கு, இவன் இந்த பாஸ்ட் he has committed hundreds of sins, நிறைய பாவம் பண்ணாலும் ஆனா கோபி சந்திரா அவன் இட்டு இருக்கானா, then யமராஜா cannot take him away. அட்லீஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு he will give the life கொடுப்போம் கொஞ்ச நாளைக்கு. ஏன்னா திலக்கட்டு இருக்கார், அவர் இன்னும் கொஞ்சம் பக்தி பண்ணட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொடுப்பான்
டைம் கொடுக்குறான். இன்னும் ஹவு தென் கேன் யமராஜா மெசேஞ்சர்ஸ் டச் ஹிம்? யமராஜாவே வேண்டாம் அவரை தொடாதே அப்படின்னா அவரோட மெசேஞ்சர்ஸ் எல்லாம் வந்துதான் யமராஜா டைரக்டா வர மாட்டாரு, எல்லாம் அவரோட தூதர்கள் தானே வருவா. தூதர்கள் வந்து அவ வந்து தொட கூடி மாட்டான். அப்படின்னா என்னது, நமக்கு அந்த பிரத்யஸ்தஸ் வந்து போறா போல போயிட்டு வந்துட்டோம் அப்படிப்பாங்க இல்லையா, சில பேர்லாம் அப்படி சொல்லுவா. அவன் அப்படியே அந்த தொட்டுட்டு வந்துட்டான், அந்த யமனை தொட்டுட்டு வந்துட்டான் அந்த அப்படிலாம் சொல்லுவா. ஆனா அவ்வளவு கஷ்டப்பட்டு ஆனா திரும்பி உயிரோட வந்துட்டான் அப்படின்னு. ஆனா அவ வந்து கிட்டக்கே வர முடியாது. யூ வில் பி சேவ்ட். என்ன பெரிய கண்டம் வந்தாலும் அதுல இருந்து நம்ம வந்து உயிர் பிழைச்சு வந்துடுவோம் அப்படின்னு. A sinner who daily wears கோபி சந்தனா, நிறைய பாவம் பண்றவன் இருக்கான் ஒருத்தன், ஆனா வந்து டெய்லி கோபி சந்தனா திலக்கட்டுனா கோஸ் டு லார்ட் கிருஷ்ணா சுப்ரீம் லோகத், பகவானோட கிருஷ்ண லோகத்துக்கு டெஃபினட்டா போவானா. தட் இஸ் கோலோகா which is beyond the world of matter. அது நம்ம நிறைய பகவத்கீதையிலே படிக்கிறோம் இல்லையா, அதுதான் டாப் மோஸ்ட் வேர்ல்டு. அது வந்து உலகெல்லாம் அழியும் போது அந்த இடம் அழியாது. சோ அந்த இடத்துக்கு போயிடுச்சுன்னா திரும்பி வர வேண்டிய அவசியம் இல்லை. திரும்பி அவனுக்கு வந்து பிறப்பு இறப்புங்கிற இந்த சுழற்சியில அவனுக்கு வந்து மாட்டிக்க மாட்டான். இது வந்து எதுல இருக்கு, ஸ்ரீ கர்க சம்ஹிதா 6.6.15 22 23 அது கொடுத்துருக்கு. சோ இதெல்லாம் இன்னும் யாரோ எழுதியிருக்காங்க அப்படின்னு நினைக்க கூடாது. இதெல்லாம் ஒரு ஸ்கிரிப்சர்ல எழுதினதுதான் இதை போகும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து மகாராஜா அம்பரீஷோட கொடுத்திருக்காரு கதை தெரியுங்க. In order to become free from the greatest of sinful activities, just behold the person who wears tilak with gopi chandana. இது யாரு, மகர்ஷி கௌதமா பத்ம புராணத்துல சொல்றார். அம்பரீஷ சொல்லிட்டு இருக்காரு, அம்பரீஷா இந்த பாரு, in order to free from greatest of sinful activities, உன்னோட வந்து இது அவரை சின்னே பண்ண மாட்டார், இருந்தாலும் வந்து ஏதாவது தப்பு பண்ணிருந்தேன்னா just behold the person who wears, behold இது பாரு, ஜஸ்ட் பாரு, திலக்கம் இட்டு இருக்கிற கோபிச்சந்திரன் இட்டு இருக்கிற அந்த மனுஷால நீ பார்த்தாலே போறோம், உனக்கு வந்து அதுல இருந்து விடுபட்டுடுவேன். அவர் ஒரு தப்பே பண்ண மாட்டார். அம்பரீஷாலாம் ரொம்ப அப்படி இது டிவோட்டில டாப் டிவோட்டி. இருந்தாலும் அந்த மாதிரி ஏதாவது ஒன்னு ரெண்டு தொட்டுக்கிறாப்புல ஏதாவது ஒரு பாவ செயல் பண்ணியிருந்தா கூட யாராவது இந்த மாதிரி திலக்கம் போட்டு வந்தாங்கன்னா அவள் சும்மா பார்த்தாலே போறோம், அவளோட இது நீங்கிடும். அப்ப என்ன அர்த்தம் இல்லையா, அவ்வளவு கோபி சந்தனத்துக்கு அவ்வளவு மரியாதை, அவ்வளவு வந்து இஃபெக்ட். அதனால எல்லாரும் யாரெல்லாம் இருக்கீங்களோ அட்லீஸ்ட் பகவானோட இது பண்ணும்போது நீங்க விட்டுக்கணும். ஃபுல் டே நமக்கு விட்டுக்கணும்னா எல்லாம் இங்க வந்து பாம்பேல எல்லாம் நிறுத்து 1 hour நிற்க மாட்டேங்கிறது, போயிடும். ஆனா இங்க உங்க ஊர்ல எப்படி சௌரியமோ ட்ரை பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமா பண்ணீங்கன்னா இப்ப லெவல் 1ல இருந்து லெவல் 2க்கு வரவங்க எல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். மெதுவா இதெல்லாம் கேட்டு அப்புறம் வைணவ உடை திரும்பி. Kashyapa Muni advised his wife not to go out on the street unless she was well decorated and well dressed. யாரு, கஷ்யப முனி அவரோட துணைவியார் மனைவிக்கு சொல்லியிருக்கார், வெளியில போனோம்னா நல்ல உடை சின்னம் போகணும், சும்மா என்னதானோ ட்ரெஸ் எல்லாம் போட்டு போக கூடாது, நல்லா டெக்கரேட் பண்ணா போகணும்னு சொல்லியிருக்காரு. He did not encourage the mini skirts. அந்த காலையில இன்னும் மினி ஸ்கர்ட் இருந்ததான் நான் இன்னும் எழுதியிருக்காரு. யாரு, ஸ்ரீமத் பாகவதம்லயே எழுதியிருக்காரு. சின்ன சின்ன உடையெல்லாம் அணிந்து போகக்கூடாது. இப்படியே பார்க்கலாம், இதெல்லாம் ஃபாரினர்ஸ். அவ என்னைக்காவது இந்த மாதிரி எல்லாம் ட்ரெஸ் போட்டு இருக்காங்களா? எப்பவும் ஸ்லீவ்லெஸ் என்ன ரொம்ப ஷார்ட் ட்ரெஸ் தான் போட்டுப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் வெயில் வந்தாலே உடம்புல இருந்து வெயில் படுறதே இல்லை இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப குளிர் பிரதேசமானாலும் கொஞ்சம் வெயில் தெரிஞ்சு அப்படி ஓப்பனா போயிடுவாங்க. அவங்களுக்கு எல்லாம் அந்த உடம்புல அந்த விட்டமின் டி வரட்டும் அப்படின்னு. So வந்து he did not encourage the mini skirts that have now become fashionable. இப்ப வந்து ஃபேஷனபிளா இருக்கு, ஆனா அவர் வந்து அதை வந்து சம்மதிக்கவே இல்லை. Oriental civilization பழைய காலத்துல when a woman goes out onto the street she must be fully covered. அந்த இதெல்லாம் போட்டுக்கிறாங்க இல்லையா, நார்த் இந்தியால போட்டுக்கிறாங்க. நம்ம தமிழ் இதுல சவுத்துல எல்லாம் நம்ம யாரும் போட்டுக்கிறது இல்லை நிறைய, இல்ல மேபி கன்னடா தெலுங்காவா போட்டுப்பாங்க, நம்ம தமிழ்ல எல்லாம் போட்டுக்க மாட்டோம். ஆனா நார்த்ல வந்து எப்பவும் வீட்டிலேயே போட்டுப்பாங்க இப்படி. அதுவும் என்ன இது வரைக்கும் இருக்காது, இப்படி கண்ணு வந்து இவாள பார்க்க கூடாது. பெரியவா வீட்டுல இருந்து மாமனார் எல்லாம் இருந்தாங்க, நான் பெரியவா மாமனார் நான் வீட்டுக்காரர் இருந்தாலும் மாமியார் எல்லாம் இருந்தாலும் அது வந்து அவளை பார்க்க கூடாது. இப்படி நம்ம ரொம்ப ரெஸ்பெக்டா அந்த மூஞ்சியெல்லாம் மறைச்சிருக்கோம். So when a woman goes out on the street, அது அப்புறம் வெளியில போச்சு நம்ம கேட்க வேண்டிய எவ்வளவு பேர் பார்ப்பாங்க இல்லையா. சோ முகத்தெல்லாம் நல்லா மூடிடணும். She must be fully covered so that no man will recognize who she is. யாரு வந்து இவ யாருன்னு தெரிஞ்சுக்க கூடாது, நல்லா கவர் பண்ணிட்டு போகணும். All these methods are to be accepted for purification. அது நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு. நம்ம இப்ப இல்ல நிறைய கெட்டதுதான் பாக்குறோம். பட் இது வந்து நம்ம வந்து சேஃபா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்ப அந்த கலியுகத்துல அது கூட சேஃப் இல்லைன்னு ஆயிடுச்சு. என்னதான் மூடின்னு இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு டெமானிக் பீப்புள் இருக்காங்க இது பண்றது. ஸோ ஆல் திஸ் வந்து இது கொடுத்துருக்காங்கன்னா பாகவத்துல இந்த மாதிரி மெத்தட் இந்த மாதிரி ஃபுல்லி பாடி கவர்டா பண்ணிட்டு போச்சுன்னா இட் இஸ் குட் ஃபார் அஸ். அது நல்லா பியூரிஃபிகேஷன் பண்ணுவோம்.
According to Vedic civilization, a respectable woman cannot be seen even by the sun. Asurya Paschat. Asurya Paschat. How can you avoid sun? வெளியில போனோம்னா சூரிய வெளிச்சம் படதானே செய்யும் இல்லையா? ஆனா இது வந்து பகவான் சூரிய பகவான் கூட பார்க்க முடியாதான். அந்த ஒரு பொம்மனாட்டி ஃபுல்லா கவர்டா இருக்காளே அவள. According to Vedic civilization, respectable woman cannot be seen even by the sun. பகவான் சன்னுக்கு கூட எங்க இது யாரு இது ஒன்னும் தெரியலையே அப்படின்னு பார்க்கணுமா அந்த மாதிரி. So Asurya Paschat. How can you avoid sun? சூரியன் எப்படி அவாய்ட் பண்ண முடியும்? வெளியில போனா சூரியன் தான் வரும். But it is said like that. அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன அர்த்தம்? அவ்வளவு கவர்டு ஒரு அங்கம் நமக்கு வெளியில தெரியாம அப்படி கவர் பண்ணி போறாங்க. The sun will find difficulty to see one man's woman. ஒரு ஆளோட துணைவியார் மனைவின்னு ஒருத்தி இருக்கானாக்கா இது யாரும் மனைவி ஃபுல்லா கவர்ட போறாள். இது யாருன்னு சன்னுக்கு கூட இதுதான் உவமைதான். ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி கொடுத்துருக்காக்கி அப்படியே வந்து யார் இது யாரோட முன்னாடி இப்படி போயிட்டு இருக்கா, யாரோட வைஃபா இருக்கும், யாரோட அம்மாவா இருக்கும், அக்காவா இருக்கும், அந்த மாதிரி சூரியன் கூட தோணணும். அவ்வளவு கவர்ட நம்ம போகணும். எஸ், அசூர்யா பஷ்யர். அசூரியம், சூர்யா மீன்ஸ் த சன் and அசூரியானா எனக்கு சன் cannot, sun will also hanker about her. சன்னு கூட திங்க் பண்ணுமா யார் இந்த பொம்னாட்டி, how can I see that woman? இது எப்படி யார் இப்படி நான் எப்படி பாக்குறது இவளுக்கு யாரு? ஸ்ரீல பிரபுபாதா சொல்றேன் வெட்டிங் செரமனி ஒரு கல்யாணத்துல நிகழ்ச்சியில அண்ட் லெக்சர் ஒரு லெக்சர் கொடுத்திருக்காரு மே 6, 1969 பாஸ்டன். அப்புறம் it would be nicer if you can put on saree. நம்ம இந்தியன் கல்ச்சர்ல என்னது புடவை தான் இல்லையா? ஆனா இப்பப்ப நமக்கு வந்து சௌரியத்துக்கு வேண்டி நம்ம ஒரு சல்வார் கமீஸ் அப்படி இப்படி போட்டுக்கணும்னா புடவை தான் வந்து நமக்கு வந்து சின்ன வயசுல நல்லா தான் போட்டுட்டு இருக்கோம். இப்பப்போதான் எல்லாம் இன்க்ளூடிங் மீ கல்பனை ஆயிடுச்சு. ஆனா வெளியில போறது இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில போச்சுன்னா புடவை தான் வச்சுக்கிறோம். ஸோ இட் வுட் பி நைசர், நல்லா இருக்கும். இஃப் யூ கேன் புட் ஆன் சாரி, யூ கேன் லேர்ன் இட் ஃப்ரம் ஜாதுராணி. அதுவும் ஒன் ஆஃப் த டிசைபிள் தான், ஃபாரினர் தான். ஐ திங்க் இவ்வளவுதான் இருக்கும். ஜாதுராணி அவருக்கு பேர் வச்சிருக்காரு. You must remain like a nice girl. The dress and appearance is social convention of the society. So நம்ம சொல்றோம் இல்லையா, என்னது ஆள் பாதி ஆடை பாதி நம்ம சொல்றோம் இல்லையா. என்னதான் நான் ரொம்ப நல்லா வந்தேன் அப்படின்னா ஆடையும் அந்த மாதிரி சொல்லணும். ஆடை பார்த்தாலும் வந்து சொல்லுவா, ஓ நல்லா ட்ரெஸ் பண்ணிக்க, நல்ல இதுதான் மனுஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல தூண்டுவோம். அப்படி அப்போ வந்து ஆடையிலயும் கொஞ்சம் வந்து ட்ரெஸ் இது இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு. இப்போ ஸ்ரீலா பிரபுபாதர் எழுதியிருக்காரு, லெட்டர் எழுதியிருக்காரு. மாதவி லதா மான்ட்ரியல், மாதவி லதா மான்ட்ரியல், ஜூன் 20, 1968. இன்னும் கொஞ்சம் 2 தான் இருக்கு. அப்புறம் வைணவடையில என்ன பேர் என்னது பிரபுபாதா சொல்றாரு, எஸ் rather these girls when they dress in Indian way they look more beautiful. அவளுக்கே பிடிக்கிறது, நம்ம பாக்குறவாளுக்கு மாத்திரம் இல்ல, இன்னும் சொல்றேன் அந்த மாதிரி ட்ரெஸ் நம்ம தமிழ் இந்தியன் ட்ரெஸ் மாதிரி நல்ல புடவையெல்லாம் விட்டு கழுத்துல இது தலையில எல்லாம் இந்த மாதிரி போட்டு எல்லாம் அப்படி வந்துன்னா பாக்கிறதுக்கு அழகா இருக்காங்க. நம்ம அதே மினி ஸ்கர்ட்டும் போட்டா அவ்வளவு அட்ராக்ஷன் இல்லை அந்த மாதிரி சொல்றேன். ஸோ தட் யூ வில் ஹேவ் டு அட்மிட். கரெக்ட், எல்லாருக்குமே அது வந்து தோணும், நம்மளுக்கே தோணும் இல்லையா. நம்ம வீட்லயே நம்ம பார்க்கலாம், நல்ல ஒரு உடவை உடுத்தினோம், நல்ல புடவையெல்லாம் உடுத்தினோம்னு பாக்குறவங்களுக்கும் நல்லா பளிச்சுன்னு இருக்கே அப்படிம்பாங்க. இதே வீட்டுல இருக்கிறவங்க வீட்டுல அதே புடவை இல்லை அதே நைட் எல்லாம் போட்டுட்டு இருந்தோம்னா அது போலதான் இருக்கும். ஹரே கிருஷ்ணா. என்னோட இன்டர்நெட் கனெக்ஷன் அன்ஸ்டேபிள்னு வருது, ஏதாவது கேட்கறது இல்லையா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா. எல்லாம் தூங்கிட்டீங்களா? கேக்குறது மாதாஜி, கேட்டுட்டு இருக்கோம். மெசேஜ் வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் அன்ஸ்டேபிள்னு வந்து கேக்குறதே இல்லையோ நினைச்சேன். எல்லாரும் மியூட்ல வேற இருக்கீங்க இல்லையா, தெரிய மாட்டேங்குது. ஓகே, அது வந்து ஸ்ரீலா பிரபுபாதா ரூம் கன்வர்சேஷன். ரூம்ல சும்மா அவர் இருக்கும்போது அவர் ஃப்ரெண்ட்ஸ் டிவோட்டிஸ் வித் கிறிஸ்டியன் பிரீஸ்ட் வந்திருக்காங்க. மிஸ்டர் செனிக், ஜூன் 10, 1974, பாரிஸ். எல்லாம் ஃபாரின்ல தான். அப்புறம் so we should be known as shaven headed. பக்கத்துல என்னது நல்லா மழிச்சு வழுக்க தலை அப்படின்னு சொல்லுவாங்க. நாட் லாங் ஹேர் ஹெட்டட். எங்களுக்கு எல்லாம் வந்து லாங் ஹேர் எல்லாம் வச்சிருந்து அந்த மாதிரி கல்ச்சரே எங்களோட கிடையாது. எல்லாம் ஷேவனா தான் இருக்கும், ஃபுல் ஷேவன், கொஞ்சம் மாத்திரம் வச்சிருப்போம். ஷிகா, அதுக்கு பேரு குடுமி கிடையாது, நம்ம தமிழ்ல குடுமிங்கிறோம், அவன் வந்து ஷிகா சொல்லுவான், சான்ஸ்கிரிட் வேர்ட். திஸ் இஸ் டிஸ்கிரிபன்சி. இது வந்து மாறுதலான கருத்து. அட்லீஸ்ட் ஒன்ஸ் இன் அ மந்த் யூ மஸ்ட் பி கிளியர்லி ஷேவன் ஹெட்டட். அப்படின்னா என்னது, லாங் ஹேர்லாம் வச்சு, ஏன்னா தலைமுடி வளர்ந்துட்டே இருக்கும். உங்களுக்கு எல்லாம் தாடி வளர்ற போது தலைமுடி வளர்ந்துட்டே இருக்கும். தாடி வந்து டெய்லி அடிக்கணும். இதுவும் வந்து மாசத்துக்கு ஒரு வாட்டி ஏதாவது எழுதிருக்கு இல்லையா, அட்லீஸ்ட் ஒன்ஸ் இன் அ மந்த் அது பண்ணதான் வேணும் உங்களுக்கு. ஸோ யூ மஸ்ட் பி கிளியர்லி ஷேவன் ஹெட்டட். ஏன்னா லாங் ஹேர் இஸ் நாட் அலவுட்.
it doesn't accept. In the bright fortnight, on the day of Purnima, 4 days after Ekadashi, once in a month, in the bright fortnight, you must be shaved. அதுக்கும் டே கொடுத்திருக்காரு. இது என்னது பௌர்ணமி அன்னைக்கு படிச்சேன். ஆஃப்டர் ஏகாதசி முடிஞ்சு once in a month, by the bright fortnight தான் என்னது ஏகாதசி தான். ஏகாதசி போது தான் நல்லா பிரைட் இது டே டைம்ல பிரைட்டா தான் இருக்கும், ராத்திரி அந்த மூன் ஃபுல் மூனா இருக்கும் இல்லையா, அதனால சோ அன்னைக்குதான் வந்து ஷேவன் மாசத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி பண்ணணும். ஸ்ரீல பிரபுபாத லெக்சர் ஸ்ரீமத் பாகவதம் 5.6.3 விருந்தாவனா நவம்பர் 25, 1974. Unless absolutely necessary, one should keep head shaven. ரொம்ப ஏதோ ஒரு அசௌரியம் இருக்கு, அங்க போக முடியல, அது பண்ணிக்க முடியலன்னாக்கா ஓகே, பட் நார்மல் டேஸ்ல பண்ணிக்கதான் வேணும். யூ ஹாவ் டு கெட் இட் ஷேப். உங்க ஹேர் வந்து தான் வேணும். அண்ட் நாட் அலோ த ஹேர் டு க்ரோ லாங். யூ ஷுட் நாட் அது வளர்ந்து கொடுத்து என்னால போக முடியல அந்த மாதிரி எல்லாம் எக்ஸ்கியூஸ் எல்லாம் கிடையாது. ரொம்ப காய்ச்சல் வந்து கொடுத்து உடம்பு முடியல, படுத்த படுக்கையா இருக்கும், இல்ல வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு அவங்க வந்து அந்த மாதிரி எனக்கு சௌரியமே கிடைக்கல, அந்த மாதிரி இருந்தா கொஞ்சம் பரவாயில்ல. If absolutely necessary, one can dress like an American gentleman with short hair. அந்த மாதிரி பண்ணல. இப்ப நம்ம சில குருஜிகள் எல்லாம் பாக்குறோம் இல்லையா, இப்படி இந்த மாதிரி எல்லாம் பண்ணலைனாலும் சரி கொஞ்சமா வச்சுக்கலாம். அமெரிக்கன் ஏன்னு அது கொடுத்துருக்காங்க. சில இந்த மிலிட்டரி பீப்புள் எல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா தான் ஹேர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அமெரிக்கன் ஜென்டில்மேன் அவள் அப்படி ஷார்ட் ஹேர் வச்சுக்காங்க. வேணா அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பட் லாங் ஹேர் இஸ் ப்ராஹிபிட்டட். முடி பெரிய முடியா வச்சு இந்த பாய்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸ்கூல்ல அந்த மாதிரி தானே சொல்றாங்க இல்லையா. ஸ்கூல்ல வந்து ரொம்ப டிசிப்ளினா தானே இருக்காங்க இல்லையா. லாங் ஹேர் கூடாது, நெயில்ஸ் எல்லாம் வளர்த்தக்கூடாது, அந்த வலை ப்ரிஃபெக்ட் எல்லாம் நின்று பார்த்துட்டு இருப்பாங்க, எல்லாம் வளர்ந்துருக்கா கம்ப்ளைண்டே போயிடும். சோ அது போல இருக்கணும். The reason that one with long hair is not my disciple. என்னோட வந்து இத பக்தனா இருக்க முடியாது. பக்தன் என்ன சொல்லுவா, டிவோட்டியா இருக்க முடியாது, டிசைபிளா இருக்க முடியாது. பிகாஸ் he is against the principle. எங்களோட பிரின்சிபல் இந்த மாதிரி கிளீன் ஷேவன் தான் எங்களோட பிரின்சிபல். ஆனா அவன் வந்து அதை எதிர்த்து தலைமுடியெல்லாம் நல்லா பெருசா வளர்த்துறான்னா, அவன் என்னதான் கிருஷ்ணநாமம் சொல்லியிருந்தாலும் அவன் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து அவனை அக்செப்டே பண்ண மாட்டேன். ஏன்னா அவன் வந்து எங்களோட ரூலே அவன் ஃபாலோ பண்றேன். So unless absolutely necessary, one should keep hair short. ரொம்ப ஒரு அத்தியாவசியமா அந்த மாதிரி இருந்ததுனாக்கா ஓகே, இந்த மாதிரி மழிக்க வேண்டாம், வந்து சின்ன ஷார்ட் ஹேரா வச்சுக்கோ. And if necessary, one can dress like an American gentleman with short hair. இல்ல காவியோட எல்லாம் போட்டு எனக்கெல்லாம் ஆபீஸ் போட்டுக்கலாம் முடியாது. அந்த இடத்துல எல்லாம் இந்த ஃபாரினர்ஸ் எல்லாம் வராங்கன்னா ரொம்ப ஆடா இருக்கும், நம்ம மாத்திரம் டிஃப்ரெண்டா இருக்கும். சரி பரவாயில்ல, அந்த மாதிரி முடிய உடுத்திக்கும். ஆனா தலைமுடி மாத்திரம் ஷார்ட் ஹேர் தான் வச்சுக்கோம். ஸ்ரீல பிரபுபாதா லெட்டர் டு திருஷ்டகேது, இதுவும் ஒன் ஆஃப் த டிசைபிள், இதான் ஃபாரினர் தான். நியூயார்க் 17 ஜூலை 1976. அப்புறம் ஜெனரலி கிரகஸ்தாஸ் வேர் ஒயிட் ஃபார் த மென். இல்லையா, கல்யாணமான இருப்பாங்கன்னா வெள்ளை கலர் ஜிப்பா, இது வேஷ்டி அந்த மாதிரி போட்டுப்பாங்க. அண்ட் கலர்ஃபுல் சாரீஸ் ஃபார் த விமென். விமெனுக்கு ஒன்றும் அந்த மாதிரி இது கிடையாது. இதுதான் மென்க்கு தான் இந்த மாதிரி. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிட்டே இருக்கேன் விஜயலட்சுமி மாதாஜி, நீங்க அன்மியூட் பண்ணிட்டு உங்க பின்னாடி உள்ள சத்தம் கேட்கணும். யா, while performing sacrifices அப்படின்னா என்னது, ஜப்பா பண்ற போது, இது யஜ்ஞம் எல்லாம் பண்ணும்போது எக்ஸெட்ரா, they may wear yellow cloth which is considered auspicious. எப்பவுமே நம்ம இதுலயும் பார்த்திருக்கோம் இல்லையா, சில இதுல கம்யூனிட்டியில வந்து ஈவன் கல்யாண முகூர்த்தத்துல கூடி பட்டெல்லாம் வாங்குவாங்க. எல்லோ கலர் இஸ் மோர் ஆஸ்பிஷியஸ், வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் புடவையே வாங்கிச்சிருவாங்க. மஞ்சள் புடவை, மஞ்சள் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிச்சிருவாங்க. சோ அந்த மாதிரி ஆஸ்பிஷியஸ் நல்ல அது முகூர்த்த நேரம், நல்ல யஜ்ஞம் பண்றோம், பகவான் நினைச்சு பண்றோம். அது அந்த உடை வந்து என்னது எல்லோ கலர் ரொம்ப சூட்டபிளா இருக்கிறதுனால அப்ப அந்த டைம்ல வந்து எல்லோ போட்டுக்கலாம். இல்லாட்டா இவாளுக்கு வந்து எல்லோ கிடையாது. இஸ்கான்காரர்களுக்கு என்ன சொல்றாங்க, எதர் காவி உடை இல்லாட்டா வெள்ளை, which is considered auspicious. In India, our householder, இந்தியால கிரகஸ்தா எல்லாம் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க householder devotee men are all wearing white clothes and they all look very very nice. காவி உடையா இருக்கட்டும் இல்ல வெள்ளை உடைய, நம்ம இதுல இஸ்கான்ல பாக்கலாம். இப்ப நாளைக்கு எல்லாரும் என்ன வருவீங்க இல்லையா, அப்ப பாக்கலாம். நானே எப்பவுமே போய் பார்ப்பேன். இப்போ இவாள்லாம் அப்ப அதை ட்ரெஸ்ஸை பார்த்தே கண்டுபிடிக்கலாம், இவாள்லாம் கல்யாணமானவா. அப்ப வீட்டையும் பார்த்துட்டு வீட்டுல ஒரு கோயிலையும் வந்து காலையிலேயே 3:30 மணி 4 மணிக்கெல்லாம் இருந்து அதுக்கு அலங்காரம் பண்ணுவேன். நமக்கு 4:30 திரைய திறந்து காட்டுறா. ஆனா அதுக்கு முன்னாடி அலங்காரம் பண்றதுக்கு எவ்வளவு டைம் போகும் இல்லையா. நான் நினைச்சு பார்ப்பேன் எவ்வளவு அலங்காரம். அப்பா அந்த அது உள்ள போடுறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். ஆனா பழக்கம் இருக்கிறவங்க தெரியும் எது சடாது ஏதோ ஃபர்ஸ்ட் போடணும், எது அப்புறம் போடணும்னு அவளுக்கு தெரியும். பட் அவ்வளவு அலங்காரம் பண்றாங்க. ட்ரெஸ் மாத்திரம் இல்ல, அப்புறம் பூ அலங்காரம் என்ன, அது
ஃபுல் டே அலங்காரத்துல எவ்வளவு டைம் போடும். இப்ப எவ்வளவு வீட்டு பொறுப்பு இருந்தாலும் அவங்க வந்து அது அலங்காரத்துல ரொம்ப இதெல்லாம் பண்றாங்க. So in India, our household and devotee men are all wearing white clothes and they look very, very nice. வீட்டையும் பார்த்துட்டு கோயிலோடு இவ்வளவு வேலையும் பண்ணிட்டு ரொம்ப இதுதான். ஸ்ரீல பிரபுபாதா லெட்டர் டு உபேந்திரா, அவரு ஒரு ஃபாரினர், அலகாபாத் 27 ஜனவரி 1971. இன்னும் நிறைய கொடுத்துருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் தான், அந்த இதுல ரொம்ப கம்மியா தான் கொடுத்துருக்காரு. ஏன்னா நிறைய ஸ்லைடு போயிட்டே இருக்கும். நம்ம அந்த புக்கு நான் அனுப்பினேனே. ஸோ ரோல் பிளேஸ் இதெல்லாம் நான் வந்து சின்ன பசங்களுக்கு தான் கொடுக்கலாம். டெமான்ஸ்ட்ரேட் நம்ம வந்து கான்செக்வன்சஸ் ஆஃப் நாட் வேரிங் வைஷ்ணவா ட்ரெஸ். வைஷ்ணவா ட்ரெஸ் போட்டுக்கலாம்னா என்ன வரும், என்ன ஆகும்? வைஷ்ணவாஸ் இண்டிவிஜுவல், இஸ்கான்ஸ் கம்யூனிட்டிஸ் ப்ரீச்சிங் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அது நம்ம அப்புறமா ரோல் பிளே எல்லாம் we can avoid. இன்னும் எவ்வளவு இருக்குப்பா, ஒரே ஒரு நிமிஷம். ஆல்மோஸ்ட் எண்ட் தான். அதுதான் லாஸ்ட். So before me, so many Swamijis went there. They did not give, but they took something and came here and advertised themselves as foreign returned sannyasi and exploited the people. என்ன சொல்ற, இது வந்து பிரபுபாதா லெக்சர் மாயாப்பூர்ல இவர் வந்து லெக்சர் கொடுத்திருக்காரு. சரி, எனக்கு முன்னாடி நிறைய சுவாமிஜிகள்லாம் வந்திருக்காங்க. ஆனா அவங்க என்னது இந்த மாதிரி எல்லாம் யாரும் ஒண்ணு சொல்லி இந்த மாதிரி இருங்க அப்படி எல்லாம் சொல்ல, பீப்புளை லூட் பண்ணி தான் இருக்காங்க. ஏன்னா அந்த சுவாமிஜியை பார்க்கணுமா, ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு தான் உள்ளே என்ட்ரி. அதுக்கப்புறம் அந்த தான் பேட்டி ஏதாவது கொடுத்துட்டு வச்சிருப்பாங்க, தானம் கொடுக்குறது அந்த மாதிரி எல்லாம். சோ நிறைய பணத்தை லூட் பண்ணி தான் அவங்க வந்து பெரிய ஆசிரமம் என்ன பெரிய மாளிகை எல்லாம் கட்டியிருக்காங்க. சோ எனக்கு முன்னாடி சோ மெனி சுவாமிஜிஸ் வேண்டேன். நிறைய பேர் வந்துட்டு they did not give. ஒன்னும் வந்து மக்களுக்கு ஒரு பிரயோஜனமும் ஒன்னும் கொடுக்கல. பட் they took something. என்ன கொடுத்து எடுத்துனாங்க, அவங்களோட விசுவாசம், அவங்களோட நம்பிக்கை, அவங்களோட பணம் எல்லாம் தான் எடுத்துன்னு போயிருக்காங்க. and came here and advertised themselves as foreign returned sannyasi. என்ன ஃபாரின்ல போயிட்டு நாங்க ரிட்டர்ன் ஆகி வந்திருக்கோம், நாங்களா படிச்சவங்கன்னு காட்டியிருக்காங்க. and exploited the people. நிறைய பீப்புளை வந்து லூட் பண்ணிருக்காங்க. they lost even their original dress. everyone knows. இது யாரையும் பின் பாயிண்ட் பண்ணி சொல்றாரு, எனக்கு தெரியாது யாருன்னு. everyone knows. அந்த காலத்துல யார் இருந்திருக்காங்க, இந்த 1960 1960 early 1960ல அந்த மாதிரி என்ன நடந்தது. Everyone knows. I have never changed my dress. Rather, I have given the dress to the foreigners and they have taken it. ஆனா இவர் என்ன பண்ணிருக்காரு, இவர் எந்த ஊருக்கு போனாலும் சரி, அங்க குளிரா நோ ப்ராப்ளம். அப்புறம் இந்த காவி உடையில தான் இவர் வந்து காலையில வாக்கிங் போறது என்ன எல்லாம். இவரை பார்த்து அவ வந்து காவி உடையெல்லாம் உடுத்திக்க ஆரம்பிச்சுட்டா, அவ ஒயிட் ட்ரெஸ் எல்லாம் உடுத்திக்க ஆரம்பிச்சுட்டா. ஆனா இவர் சேஞ்ச் ஆகும். So he has given dress to foreigners. ஸ்ரீல பிரபுபாதா லெக்சர் ஜூன் 14 1973 மாயாப்பூர். ஜஸ்ட் ஒரு பிக்சர் காவியோட இருக்கு வெள்ளை ட்ரெஸ். ஸோ இதோட ட்ரெஸ்ஸோட முடிஞ்சது ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா.